ஹரே கிருஷ்ணா. ஃபோர்த்து சொல்லுங்க பிரபுஜி. ஃபோர்த்து சொல்லுங்க. ஃபோர்த்து நேத்திக்கு சொல்லி கொடுத்துட்டாங்கல்ல அவங்க மல்லிகா மாதாஜி. ஆமா, நம்ம ஃபோர்த் நேத்தி சொல்லி கொடுத்தாங்க மாதாஜி. அது நீங்க சொல்லுங்க பிரபு, நாங்க சொல்றோம். சொல்றேன் மாதாஜி. அது ஹரே கிருஷ்ணா. சதுர்வித ஸ்ரீ பகவத் பிரசாதோ சதுர்வித ஸ்ரீ பகவத் பிரசாதோ சதுர்வித ஸ்ரீ பகவத் பிரசாதோ சதுர்வித ஸ்ரீ பகவத் பிரசாதோ ஸ்வாத்வன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் அது அந்த ஸ்வாத்து இருக்கு, அப்புறம் அண்ணன் இருக்கு. அப்ப சேர்த்து சொன்னாதான் அந்த கரெக்டா அந்த லைன் முடியும். ஸ்வாத்வன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜத சதைவ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். மாதாஜி வந்துட்டாங்க. தேர்ட் லைன் ஒரு வாட்டி சொல்லுங்களேன் மாதாஜி. தேர்ட் லைன் ஒரு வாட்டி சொல்லுங்க பிரபு. கிருத்வைவா? ஃபோர்த்ல கிருத்வைவ திருப்திம் பஜதஸ்ஸதைவ. கிருத்வைவ திருப்திம் பஜதஸ்ஸதைவ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். அப்படி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு 2 rounds ஆஃப் ஜபம் ரமேஷ் பிரபுஜி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் பிரபுஜியே நீங்க சொன்ன மாதிரி சொல்லி கொடுக்க சொன்னேன் மாதாஜி. அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அழகா. நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அவன் தான் வந்து கவனிச்சுட்டு தான் நல்லா சொல்லி தராரு. அதான் சொல்லி கொடுக்கட்டும் அப்படின்னு தான் விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப அருமையா சொல்லி கொடுக்குறீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தன்யவாத். ஹரே கிருஷ்ணா. தன்யவாத். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம அடுத்த ஸ்லோகம் பார்த்துடலாமா? 5வது ஸ்லோகம் பார்த்துருவோம். மாதாஜி ஸ்கிரீன் கொஞ்சம் நவுத்திருங்க மாதாஜி. 5வது ஸ்லோகத்தை எடுக்க. ஒரு நிமிஷம் மாதாஜி, நீங்க இது பண்ணிடுங்க, நான் ஷேர் பண்றேன் மாதாஜி. வாங்க வாங்க. மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி வந்திருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது அவங்க சொல்லணுமான்னு கேட்போம்னா அவங்க அட்மிட் பண்ணல. ஓகே, நான் என்ன பிரணதி சொல்லிடுறேன், நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றதுல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्याशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களையும் நம்ம இஸ்கான் பெங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நம்ம வந்து பிரபு நல்லா அழகா சொல்லி தர, ரமேஷ் பிரபு நல்லா சொல்லி தராங்க. நீங்க வந்து டெய்லியுமே இந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி வந்து அவர்கிட்ட இதெல்லாம் நல்லா கத்துங்க. நான் ஒவ்வொரு ஸ்லோகம் கத்து கொடுத்துட்டு இதை வந்து இப்ப எதுக்காக கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட முக்கியத்துவத்தையும் சொல்றேன். டெய்லி நம்ம மாதாஜி பத்மா மாதாஜி வந்து குரூப்ல போட்டுட்டு இருக்காங்க மங்களாரத்தி பத்தி. காலையில 4:30 மணிக்கு மங்களாரத்தி லிங்க் போடுறாங்க. அதுல நீங்க எல்லாருமே ஜாயின் பண்ணி இந்த பாட்டு தான் எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் பாடுவாங்க. இந்த சம்சாரதாவை தான் ஃபர்ஸ்ட் பாடி பகவானுக்கு அங்க ஆராதனை பண்ணுவாங்க. அது எல்லாமே நீங்க வந்து அங்க கலந்துக்கும் பொழுது நீங்களும் அந்த வீட்டுல இருந்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், வீட்டுல இருந்துட்டே பாடலாம். கோயிலுக்கெல்லாம் போனா நம்ம அவங்களோட சேர்ந்து பாடுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். அது வந்து மங்கள ஆரத்தியில நீங்க எல்லாருமே கலந்துக்கணும்னு சொல்றாங்க. எதுக்காக ஆகுதுன்னா இன்னைக்குதான் அதோட முக்கியத்துவத்தை வந்து எங்க மாதாஜி சொன்னாங்க. எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, பகவான் வந்து ராத்திரி அவர் தூங்குறாரு, காலையில வந்து விடிய காலையில அவர் வந்து கதை ஓபன் பண்றாங்க. அப்போ வந்து அது என்னது விஸ்வரூப தரிசனம். அது காலையில முதல்ல அதே மாதிரி ரைட்டு படுக்க போகும்போது சயனாரத்தின்னு பண்ணுவாங்க. இந்த பள்ளியறை சேவைன்னு நம்ம ஊர்ல எல்லாம் செய்வோம். அந்த 2 நேரத்திலயும் பகவான் வந்து எதை கேட்டாலும் கொடுப்பாராம் நம்மகிட்ட. அந்த அளவுக்கு அவர் வந்து கருணையோட இருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம வேண்டுனதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல நாம எல்லாம் என்ன செய்யலாம், மங்களாரத்தியில கலந்துட்டு இந்த பாடல்லாம் உங்களுக்கு கத்துக் கொடுக்கறத வந்து நீங்க அங்க வந்து பாடலாம். அவங்க எப்படி பாடுறாங்கங்கிறத நீங்க உங்க காதாலையும் கேட்டு அந்த ராகம் வெட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதுக்கோசரம் தான் வந்து இப்ப உங்களுக்கு இத பயிற்சியா கொடுக்குது. நீங்க வந்து இதை வந்து நாளையில இருந்து நீங்க எல்லாருமே மங்களாரத்தியில கலந்துக்கணும்னு நான் விருப்பத்தோட தெரிவிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு 5வது ஸ்லோகத்துக்கு போலாம். ஸ்ரீராதிகா மாதவையோர பாரா மாதுர்ய லீலா குணரூப நாம் பிரத்யக்ஷ்ண ஸ்வாதனலோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். இப்ப நான் வந்து ஒவ்வொரு லைனா சொல்றேன், கூடவே சொல்லுங்க. ஸ்ரீராதிகா மாதவையோர பாரா ஸ்ரீராதிகா மாதவையோர பாரா மாதுர்ய லீலா குணரூப நாம் மாதுர்ய லீலா குணரூப நாம் பிரத்யக்ஷ்ண ஸ்வாதனலோலுபஸ்ய தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். நீங்க வந்து புக் கையில இருந்ததுன்னா இல்லாட்டி எழுதி வச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யலாம், அப்படியே ஸ்பேஸ் கொடுத்து வச்சுக்கலாம். ஸ்ரீ ராதிகா மா தவையோர பாரா மாதுர்ய லீலா ஸ்பேஸ் குணரூப நாம்னா பிரத்யக்ஷ்ண ஸ்வா ஸ்பேஸ் தனலோலு பஸ்யா வந்தே குரு ஸ்பேஸ் ஸ்ரீ சரணார விந்தம். அப்படி உங்களுக்கு வந்து பிரிச்சு கோட் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வரும், உங்களை வாயில நுழையும். ஒரு தடவை நான் பாடிடுறேன், அப்புறம் நீங்க ஒவ்வொருத்தரா ஒரு 2-3 பேர் பாடுங்க. ஸ்ரீராதிகா மாதவையோர பாரா மாதுர்ய லீலா குணரூப நாம் பிரத்யக்ஷ்ண ஸ்வாதனலோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். யார் பாடுறீங்க? பாடுற மாதாஜி. பாடுங்க. ஸ்ரீராதிகா மாதவயோர பாரா மாதுர்ய லீலா குணரூப நாம்னாம் பிரதீக்ஷணா சதனா லோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஒரு தடவை பாடுங்க மாதாஜி. தேர்ட் லைன் மட்டும் ஒரு தடவை பாடுங்க.
प्रदीक्षणा स्वदना लोलुपस्य அப்படி படிக்க கூடாது. லோலு பசியன்னு படிக்கக்கூடாது. தனலோலுன்னு சேர்த்துக்கணும். धनलोलुपस्य பிரதிக்ஷ்ண ஸ்வா தனலோலு பஸ்ய அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா ஒரு ராகம் வரும். प्रदीक्षण स्वादनलोलुपस्य அதான். நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? மாதாஜி நான் படிக்கிறேன் பவானி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ராதிகா மாதவயோரபார மாதுர்ய லீலா குணரூபணாம் பிரதிக்ஷணா ஸ்வாதனலோலுபஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ஹரே கிருஷ்ணா. நல்லா பாடுறீங்க மாதாஜி. வேற யாருக்கு பாடுங்க? நான் பாடுறேங்க. பாடுங்க. லக்ஷ்மி. ஸ்ரீராதக ராதிகா மாதவயோரபார மாதுர்ய லீலா குணரூபணாம் பிரதிஷ்டனாஸ்வதன தனலோலகஸ்ய வந்தே குருः ஸ்ரீசரணாரவிந்தம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யார் பாடுறீங்க? நான் பாடுறேன் மாதாஜி. பாடுங்க. श्रीराधिका मातवयोरभार माधुर्य लीला गुणरूपनाम्नां प्रदीक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं. हरे कृष्णा माताजी. ஹரிபோல் பிரபு. நல்லா உங்களுக்கு ராகம் வந்து அழகா உட்காருது. நல்லா பாடுறீங்க. நாளைக்கு உங்க எல்லாருக்குமே நீங்க வந்து இந்த பாட்டு வரையிலும் இந்த ஸ்டான்ஸா வரையிலும் பிராக்டிஸ் கொடுத்துருங்க நாளைக்கு வந்து. ஓகே. வேற யாரு? அடுத்தது வந்து நம்ம மங்களாரத்தி எல்லாருமே நாளைக்கு வரணும். அதையும் நான் சொல்லிட்டேன். அது மாதிரி யாத்திரையோட ஒரு இது போட்டிருக்காங்க. இதுல ஸ்ரீரங்கம் யாத்திரை போறோம் எல்லாருமே. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, பகவானுக்கு சேவை செய்யணும்னு யாரெல்லாம் விரும்புறீங்களோ அந்த யாத்திரையில நீங்கெல்லாம் வந்து கலந்துக்கலாம். அந்த இதுவும் நம்ம குரூப்ல போட்டிருக்காங்க மாதாஜி. அது ஓபன் பண்ணி பாருங்க. ஸ்ரீரங்கம், கும்பகோணம், ராமேஸ்வரம் அது 3 இடம் போறோம். வழியில முடிஞ்சா தஞ்சாவூரும் கவர் பண்ணுவாங்க. அது வந்து நீங்க இந்த பிப்ரவரி மாசம் 23ஆம் தேதி ஆரம்பிக்குது. அதனால நீங்க உடனே அதை பார்த்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னா பண்ணுங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ண முடியல, அதுல ஏதாவது ப்ராப்ளம்னா என்கிட்ட சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது செய்வோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்மளுடைய பாடத்துக்கு போயிடலாம். நேற்று வந்து மாதாஜி நீங்க உங்க ஸ்கிரீனை ரிமூவ் பண்ணீங்க. மணிமேகலை மாதாஜி ஏதாவது சொல்ல விருப்பமா? வந்திருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேற்று வந்து நம்ம வந்து 16 வரையிலும் உள்ள இதெல்லாம் படிச்சுட்டோம். என்ன பார்த்தோம் நேத்தி? யாராவது கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது முதல் ஸ்லோகம், அதாவது உன்னத அறிவு, நம்மளுடைய 4வது அத்தியாயம். அதுல வந்து பகவத்கீதையினுடைய வரலாறு, அது எப்படி வந்து பிறந்தது, அந்த பிறந்த காலம், முதல்ல கண்ணன் வந்து யாருக்கு அதை உபதேசித்தார்ன்றதை பார்த்தோம். விவஸ்வான் என்று சொல்லப்படக்கூடிய சூரிய தேவனுக்கு அவர் வந்து உபதேசித்தார். அது வந்து மனுவின் பிறப்பிக்கு முன்னரே வந்து உபதேசிக்கப்பட்டது. மனு பிறந்ததுக்கு அப்புறமா சூரிய தேவன் வந்து மனுவுக்கு உபதேசம் பண்றார். மனு மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து வந்திருக்கு. கொஞ்சம் காலம் வரைக்கும் மனுக்கு அப்புறமா அதுல இருந்து கொஞ்சம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த சங்கிலி தொடர் வந்து அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேரோட அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அது பேசப்படாம விட்டுருக்கு. அதுக்கப்புறம் கண்ணன் வந்து அர்ஜுனன் மூலியமா துவாபரயுகத்துல அர்ஜுனன் ஒரு காரணமா வச்சு நமக்காக அதை வந்து சொன்னார்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன சொன்னீங்கன்னா, இந்த யுகங்கள் பத்தின கால கணக்குகள்லாம் சொன்னீங்க. அதாவது வந்து என்னன்னா, இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது வந்து ஒரு சதுர்யுகம். அதாவது கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இந்த கலியுகம், இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். அதாவது அதை வந்து திவ்யயுகம்னு சொல்லலாம், மகாயுகம்னு சொல்லலாம். அதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இந்த திவ்யயுகத்துக்கு மேற்பட்டது
இந்த ஒரு 71 திவ்யோகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம்னு சொன்னீங்க நீங்க. அப்புறம் மன்வந்தரம்ங்கிறது ஒண்ணும் இல்ல, ஒரு மனுனுடைய பிறப்பு, அந்த ஆட்சி காலங்களை மன்வந்தரம்னு சொல்லுவாங்க. 14 மனுக்கள் இருக்காங்கன்னு சொன்னீங்க. தற்போதைய மனு வந்து வைவஸ்வ மனுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மன்வந்தரத்துக்கு மேற்பட்டதுதான் கல்பம் அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. கல்பத்துக்கு மேற்பட்ட ஒரு இதுதான் வந்து பிரம்மாவினுடைய ஆயுட்காலம், அவருடைய ஒரு இரவு பகல் அந்த கணக்கு வந்து என்ன அப்படின்னா அது ட்ரில்லியன் கணக்குல போறதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அது பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பகவானுடைய குணநலன்கள், அவர் வந்து அவர் பிறப்பு எடுத்தாலுமே அவர் வந்து இந்த பௌதிக களங்களோட அவர் வந்து ஒட்டுவதில்லை. அவர் பிறப்பு எடுத்தாலும் அவருடைய திவ்யமான உடலோட தான் வந்து டிரான்சிடென்டல் பாடியோட தான் அவர் வந்து வராரு. அவர் வந்து அழிவற்றவர். அவருக்கு வந்து ஞாபக மறதின்றது கிடையாது. அவருக்கு வந்து எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கூடியவர். ஆனா வந்து ஜீவாத்மா வந்து மறதி உடையது அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பகவானுடைய அந்த இயல்புகள் எல்லாம் எல்லாமே அவர் எந்த மாதிரிலாம் அவருடைய நிலைகள்ன்றது இருந்தது. ஜீவாத்மாவுடைய நிலைகள் என்ன, பரமாத்மாவுடைய நிலைகள் என்ன, அது பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா வந்து என்னன்னா சம்பிரதாயங்கள் பத்தி சொல்லியிருந்தீங்க. அதாவது என்னன்னா பிரம்ம கௌட்டிய சம்பிரதாயம், அதாவது கிருஷ்ணர் மூலியமா பிரம்மாவுக்கு சொல்லப்பட்டது. அது வந்து நம்ம ஃபாலோ பண்ற கௌட்டிய சம்பிரதாயம், அது வந்து மத்வாச்சாரியர். அதுக்கப்புறமா மகாலட்சுமி மூலியமா வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் ராமானுஜாச்சாரியர். 3வது ருத்ர சம்பிரதாயம். 4வது சனத்குமாரன் மூலியமா குமார சம்பிரதாயம். அதை பத்தி சொல்லியிருந்தீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். நேற்று படிச்சதெல்லாம் ஒரு தடவை நினைவுக்கு வந்துட்டா எல்லாருக்கும். அப்புறம் அந்த மாதிரி நம்மளை ஞாபகப்படுத்திக்கணும். அப்பப்போ படிக்கும் பொழுது நம்ம வந்து மறக்காம இருப்போம். உங்களுக்கு குவிஸ் எல்லாம் வரும்போது ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அடுத்தடுத்த லெவல் போகும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நேற்று 2 இது பார்த்துட்டோம். நித்தியமான கல்வி, பகவத்கீதையோட கால வரலாறு, பகவானுடைய நிலைகள், ஜீவாத்மாவோட நிலைகள், இப்போ எல்லாமே மாதாஜி அழகாக சொல்லிட்டாங்க. நம்ம அது எல்லாமே பார்த்துட்டோம். அப்புறம் அதில் இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் விட்டாங்க, சாதுர்வர்ணியம். அதாவது 4 விதமான வர்ணங்களையும் ஆசிரமங்களையும் பகவான் தான் படைச்சாரு. எப்படி வச்சு படைச்சாரு? குணத்தின் அடிப்படையிலும் நம்முடைய செய்யக்கூடிய கர்மத்தின் அடிப்படையிலும் அவர் தான் படைச்சாரு. அவர் படைக்கிறாரே தவிர ஆனா அவர் அதுல வந்து என்ன பண்றாரு? ஒட்டுவதில்லை. அவர் வந்து விலகிதான் இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம செயல்களின் விளைவுகளை அகற்றுதல் 16ல இருந்து 24 வரையிலும் நம்ம இன்னைக்கு டாஸ்க்கு நம்ம பார்க்கிறோம். அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 7ல இருந்தே போலாம் மாதாஜி. ஒரு நாள் 7ல இருந்து, ஒரு நாள் கீழ இருந்து போலாம் மாதாஜி. முடிவு பண்ணீங்க, எது வேணுமோ நீங்க முடிவு பண்றது. நேத்துக்கு ஒய்ல இருந்து தான் போனோம், ஒய்ல இருந்து போனோம் மாதாஜி. இன்னைக்கு 7ல இருந்து போலாம். அருள்வழி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிம் கர்ம கிம் அகர்மேதி கவயோ அப்யர்த்த மோஹிதாக தத்தே கர்ம பவர்ஷ்யாமி யஞ்ஞாத்வோ மோக்ஷதே அசுத்வாத். அறிவுடையோரும் எது கர்மா எது அகர்மா என்பதில் குழம்புகின்றன. கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரதிருஷ்டிலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து கர்மான்னு சொல்லியிருக்காங்க. கர்மான்னா என்ன? கர்மான்னா என்ன மாதாஜி? கர்மானா நம்ம செய்யக்கூடிய செயல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம செய்யக்கூடிய செயல், நம்ம கூடிய செயலை தான் வந்து இங்க கர்மான்னு சொல்லியிருக்காங்க. அந்த கர்மாவே வந்து இங்க 3 விதமா பிரிச்சிருக்கிறாங்க. எது வந்து கர்மா, எது வந்து அகர்மா, இன்னொன்னு விகர்மான்னு ஒண்ணு வரும், அது அடுத்தது வரும். இந்த 3 விதமா அந்த கர்மத்தை பிரிச்சிருக்கிறாங்க. கர்மாங்கிறது செயல், அகர்மான்னா செயலின்மை, கர்மா பிரிச்சுட்டா போட்டோன்னா என்னது? செயலின்மை அப்படிங்கிறது. இது வந்து என்ன செயலின்மை அப்படிங்கிறதுல வந்து எது கர்மம் எது செயல் எது செயலின்மைங்கிறதுல யாருக்கெல்லாம் குழப்பம் வருதுன்னா அறிவுடையவர்களுக்கே குழப்பம் வருதான். நல்ல அறிவு படைத்தவர்களுக்கே வந்து நான் என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தெரியல. அததான் வந்து இங்க பகவான் சொல்றாரு. இதை அறிவதால் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் நீ விடுபடுவாய். துரதிருஷ்டம்னா நம்ம துன்பங்கள். இந்த இதுக்கு 2க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறத பகவான் வந்து இப்ப அர்ஜுனனுக்கு சொல்ல போறாரு. அடுத்த ஸ்லோகத்துல படிப்போம். மாதாஜி 17. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மண ஹி அபி போக்தவ்யம் சவிகர்மணः அகர்மணः ச போக்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
மீனிங். செயலின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மம் செயல் என்பது என்ன? விகர்மம் தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன? அகர்மம் செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இப்ப செயல்களின் நுணுக்கங்கள்ங்கிறது தான் இங்க வந்து என்னன்னா, இப்ப கர்மா வந்து 3 விதமா இங்க சொல்லியிருக்காங்க. கர்மா அப்படின்னா செயல், விகர்மா அப்படின்னா தடை செய்யப்பட்ட செயல், அப்புறம் அகர்மா அப்படின்னா செயலின்மை. இந்த 3க்கும் உள்ள டிஃபரன்ஸ்னா இதோட நுணுக்கம். இது டிஃபரன்ஸ் வந்து சட்டுன்னு யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமா இருக்குது. அதாவது புரிந்து கொள்ள முடியாத நிலையில அந்த டிஃபரன்ஸ் இருக்குது. ஒண்ணுக்கு ஒண்ணு டிஃபரன்ஸ் எப்படி இருக்குன்னா ரொம்ப நுணுக்கமா இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இப்ப அதை பத்தி பகவான் வந்து நமக்கு சொல்ல போறாங்க. இப்ப அதுதான் இந்த வந்து போட்டோவோட இங்க அழகா கொடுத்துட்டாங்க. விகர்மவாதினா என்ன, கர்மவாதினா எப்படி, ஞானினா எப்படி இருப்பாங்க. விகர்மம்னாலே வந்து தடை செய்யப்பட்ட செயல். எதுல தடை செய்யப்பட்டது? வேதங்கள்ல தடை செய்யப்பட்டதுதான் விகர்மா. கர்மாங்கிறது எப்படின்னா வேதங்கள்ல அனுமதிக்கப்பட்டது. இதெல்லாம் நீ செய்யலாம் அப்படின்னு நமக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. வேதங்கள் எல்லாம் நம்ம படிக்கல. நம்ம யார் மூலமா கத்துக்கிறோம்? ஆச்சாரியர் மூலமா இந்த மாதிரி பாடம் பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் கத்துக்கிறதுனாலதான் நமக்கு அதெல்லாம் தெரிய வருது. இல்லாட்டி சாதாரண மனிதர்களுக்கு வந்து விகர்மான்னா என்னன்னு தெரியாது, கர்மான்னா என்னன்னு தெரியாது, அகர்மான்னா என்னன்னு தெரியாது. இங்க படிக்கும் பொழுது நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப விகர்மவாதி என்ன சொல்றாங்க? வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கிறோ அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க செய்யறதுதான் விகர்மா. அதாவது வேதங்கள்ல தடை செய்யப்பட்ட ஒரு செயல்களை செய்யறாங்க. வேதங்கள்ல என்ன தடை பண்ணி இருக்கிறாங்க? இப்ப அவர் வந்து என்ன பண்றாரு? இங்க மாமிசம் உணவுன்றாரு. நோ மீட் ஈட்டிங் அப்படின்னு நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. வேதங்கள்ல அது வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு செயலை இவர் செய்யறாரு. அதனால என்ன பலன் கிடைக்க போகுது அவருக்கு? கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. இப்போ வந்து எந்த ஒரு உயிரை நாம கொல்றோமோ அந்த உயிர் வந்து என்ன செய்யும்? அடுத்த பிறவியில மனிதரா பிறக்கலாம், நாம அந்த உயிரினமா கூட பிறக்கலாம். ஒரு மீனாவோ ஒரு ஆடாவோ நம்ம பிறந்து அந்த இது வந்து நம்மளை கொல்லும். அது வந்து கீழான உயிரினங்கள், விலங்கினங்களுக்கு நம்ம பிறவி எடுக்கக்கூடிய ஒரு ஆபத்து அதுல இருக்குது அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. ஆன்மீகவாதிகளால் ஒத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஆன்மீகத்துல இருக்க மக்கள், ஸ்பிரிச்சுவல்ல இருக்கக்கூடிய பரமாத்மா பரமஹம்சர்கள்லாம் என்ன செய்வாங்க? இந்த செயல்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது, பாவச் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செயல்களை அவங்க செய்யறாங்க. அதனால என்ன நேருது? எடுத்த பிறவி நோக்கத்தில் பிரபாவம், தோல்வி. அவங்க வந்து இந்த மனித பிறவி கிடைச்சிருக்குது, அரிதான மனித பிறவி கிடைச்சிருக்கு. கூன் குருடு செவிடு இல்லாம பிறந்திருக்கிறோம். நல்ல அறிவு, பகுத்தறிவுங்கிற ஒரு அறிவும் இருக்குது. ஆனா அதோட பலனை அவங்க வந்து என்ன பண்றாங்க? வீணாக்கிடுறாங்க. அந்த பிறவியோட நோக்கம் என்ன? பகவானை சென்றடையுது. நம்மெல்லாம் பகவானுடைய இருப்பிடத்துல இருந்தா தவறி விழுந்த ஆத்மாக்கள் நம்ம எல்லாரும். அப்படிப்பட்டப்போ நாம என்ன செய்யணும்? திரும்பவும் நம்முடைய அந்த சொந்த இருப்பிடத்துக்கு போகணுங்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வந்து அவங்க என்ன செய்யறாங்க? வீணடிச்சிடுறாங்க அப்படிங்கிறது இது விகர்மவாதிக்கு சொல்றாங்க. அடுத்தது கர்மவாதி. கர்மவாதி எப்படி பண்றாங்க? பக்தி உள்ளவர்கள், அவங்க கடவுள் பக்தி இருக்கும். அப்புறம் வேதங்களை பின்பற்றுவார்கள். வேதங்கள்ல சொல்லப்பட்ட செயல்களை தான் அவங்க செய்வாங்க. அடுத்தது என்ன செய்யறாங்க? சொர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். ஏன் அவங்க வந்து பகவானுடைய உலகத்துக்கு போகல? அவங்க ஏன் சொர்க்கத்துக்கோ மற்ற தேவர்களுடைய உலகத்துக்கோ போறாங்க அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து பலன் கருதி செய்யறாங்க. இப்ப யாகம் வளர்க்குறாங்க அப்படின்னா அந்த யாகத்துக்கு ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. எனக்கு இன்னது வேணும் அப்படின்னு நினைச்சு அந்த யாகத்தை செய்யும் பொழுது அதுக்கான பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அதுல செஞ்ச புண்ணியத்தினால அவங்க என்ன செய்யறாங்க? சொர்க்கத்துக்கோ இல்ல வேற ஒரு உயர் தேவதை உலகத்துக்கோ அவங்க போறாங்க. பித்ருலோகமோ பிரம்மலோகமோ வேற ஏதோ தபோலோகமோ ஏதோ ஒரு உலோகத்துக்கு போறாங்க. ஆனா திரும்பவும் என்ன செய்யறாங்க? இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி, மறுபடியும் இந்த உலகத்துக்கு தான் அவங்க வந்து பிறவி எடுக்கிறாங்க. அவங்க வந்து பகவானுடைய உலகத்துக்கு போகல. அவங்களுக்கு மறுபடியும் பிறவி உண்டு அப்படிங்கிறது இந்த கர்மவாதிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஞானி. ஞானியை பத்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு பகவான்? ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவர்கள். ஆத்ம தத்துவம்ங்கிறது நம்ம எல்லாம் இப்ப செகண்ட் சாப்டர்ல படிச்சோம். ஆத்மா வேற, உடல் வேற. அப்ப நாம யாரு அப்படின்னு கேட்டா, நாம வந்து நம்ம உடலை வச்சு நாம வந்து என் பேர் மல்லிகா அப்படின்னு நான் உடலை வச்சு சொல்றேன். ஆனா உள்ளபடியே நான் வந்து இந்த உடலுக்கு தான் அந்த பேரு. ஆனா ஆத்மாவுக்கு என்ன பேரு? ஆத்மாவுக்கு எந்த பேருமே கிடையாது. ஆன்மீக ஆத்மா. அந்த நிலையை வந்து உணர்ந்தவர்கள் தான் ஞானி.
அந்த நிலையில இருக்கும் பொழுது பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பில் பொருள் அறிந்தார்கள். இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டா நாம செய்யக்கூடிய காரியங்கள் ஒண்ணுக்கும் பின்விளைவு இருக்கு. நல்ல காரியம் செஞ்சானா புண்ணியம், தீய காரியம் செய்யும் பொழுது பாவம். இப்படி பாவ புண்ணியங்கிறது ஒரு நமக்கு வந்து என்ன செய்யுது, நம்ம கர்மத்துல ஏறுது. நம்ம அடுத்த பிறவிக்கான வழியை நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரு, ஞானிகளுக்கு அது தெரியும். அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அவங்க வந்து இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சா பாவ புண்ணியம் வரும் நமக்கு அப்படிங்கிறத உணர்ந்ததுனால அதிகபட்சமா அவங்க என்ன செய்யறாங்க, பகவானுடைய தொண்டுல ஈடுபடுறாங்க. மிக உயர்ந்த நிலை, இந்த மாதிரி கர்மவாதி விகர்மவாதியை விட உயர்ந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் விடுதலை பெற்ற ஆத்மாக்களை பின்பற்ற வேண்டும், இல்லையேல் குழம்பி விடுவார். நமக்கெல்லாம் வந்து இதை படிக்கல, நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கல, பாடமா நம்ம படிக்கலன்னா நமக்கு இது தெரியாது. இந்த மாதிரி கர்மானங்கள்லாம் இருக்குங்கிறது உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? இதுக்கு முன்னாடி தெரியாது இல்லையா? எனக்கும் கூட தெரியாது முன்னாடி எல்லாம். இங்க வந்த பிற்பாடுதான் நமக்கு தெரியுது. ஏதோ பாவ புண்ணியம்னு ஒண்ணு தெரியும், ஆனா இந்த மாதிரி பேரெல்லாம் நமக்கு தெரியாது. அததான் வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு முக்தி பெற்ற ஆத்மா, அதாவது இந்த பௌதிக உலகத்துல இருந்து கட்டுண்டவர். இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதா நமக்கு வந்து ஒரு முக்தி பெற்ற ஒரு ஆத்மா. அவர் வந்து நம்ம புக்ஸ் எல்லாம் இவ்வளோ விளக்கமா அழகா எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்களோ அதை நம்ம படிச்சு புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதுக்கு உள்ள டிஃபரன்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணணும், அவங்கள நம்ம பின்பற்றணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இவைகளை பாகுபடுத்தி அறிய வேண்டும். எதை? செயல். கர்மானா என்ன? வேதங்கள்ல அங்கீகரிக்கப்பட்ட செயல்கள் செய்யறது தான் கர்மா. வேதங்கள்ல அதெல்லாம் குறிச்சிருக்கிறாங்க. தடை செய்யப்பட்டது, அதாவது வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப மாமிசம் உண்ணக்கூடாது, அப்புறம் வந்து சூதாடக்கூடாது, அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, பிற பெண்களோட உறவு கொள்ளக்கூடாது அப்படின்னாலாம் நிறைய வேதங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி செயல்களை செய்யும் பொழுது அது விகர்மா ஆகுது. செயலின்மைனா நம்ம கையை கட்டிட்டு உட்கார்ந்துக்கிறது கிடையாது, அதாவது ஆன்மீகமான செயல். வேதங்கள்ல அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆன்மீகமான செயல் என்ன? நாம பகவானுக்கு வந்து தொண்டு செய்தல், கோயிலுக்கு போறது, பூ தொடுக்கிறது, கோயிலை சுத்தம் பண்றது, வீட்டுல வந்து பகவானுக்கு பிடிச்ச ஒரு பிரசாதம் செஞ்சு படைச்சிட்டு நாம அதை சுவீகரிச்சுக்கிறது, நம்ம வீட்டுல இருக்க விக்கிரகங்களை அலங்காரம் பண்றது, தூய்மைப்படுத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஜபம் பண்றது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, இப்படி எல்லாமே வந்து என்ன அகர்மா. இதெல்லாம் வந்து அகர்மான்னு சொல்லப்படுது. இப்ப வந்து 3 நிலைகளுக்கும் வந்து எப்படி வந்து பலன்கிறத சொல்லியிருக்காங்க, எப்படி செயல்படுறாங்க. ஒரு கர்மவாதி எப்படி செயல்படுறான் அப்படின்னு பார்த்தா, பலன்களில் பற்றுதலோடு நம்ம செய்யக்கூடிய பலன் வந்து வேலைக்கு போறோம், அதோட பலன் என்ன, நமக்கு வந்து பணம் வருது, அதை ஒரு பற்றுதலோட நம்ம செய்யக்கூடாது. அந்த பற்றுதல் விட்டு செய்யும் பொழுது கர்ம யோகமாகும். ஆனா அந்த பலன்களை நாம தான் அனுபவிக்கணும். நம்ம செய்யும் பொழுது அது கர்மாவாயிடுது. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. விகர்மா அப்படின்னா என்ன? பலன்களில் பற்றுதலோடு. அவங்களும் பலன் மேல பற்றுதலோட தான் செய்யறாங்க. ஆனா என்ன மாதிரி பலன் செய்யறாங்க? வேதங்கள்ல சொல்லப்படாத, இப்ப வந்து எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அந்த விஷயங்கள்ல பற்றுதலோட அவங்க செய்யறாங்க, அது விகர்மா. அகர்மாங்கிறது அனைத்து செயல்களையும் கிருஷ்ணருக்காக செய்தல், பகவானை உத்தேசிச்சு அவருக்காக செய்யப்படும் பொழுது அது அகர்மா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி நிலையில அவங்க செயல்படுறாங்க. அணுகுமுறை எப்படி இருக்கு அப்படின்னா, கர்மா செய்யறவங்க வந்து சாஸ்திரங்கள்ல விதிக்கப்பட்டபடி சாஸ்திரத்தை உத்தேசிச்சு அதுலபடி ஃபாலோ பண்றவங்க கர்மா. சாஸ்திரத்துக்கு விரோதமாக செய்யறது வந்து விகர்மா. அடுத்தது அகர்மா எப்படி அணுகுறாங்க? புலனுகர்ச்சி இல்லை அவங்களுக்கு, தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்தணும்னு இல்லை, ஆசையும் இல்லை, எந்த விதமான ஆசையும் அவங்களுக்கு இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க? பகவானுக்கு தொண்டராக செயல்படுறாங்க. கடவுளுக்கு கிருஷ்ணருக்கு நான் தொண்டு புரிவேன், அதுதான் என்னோட உண்மையான சொரூபம் அப்படிங்கிற நிலையில அவங்க வந்து அணுகுமுறை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பலன்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட பௌதிக பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கர்மவாதிக்கு என்ன கிடைக்குது? புண்ணிய பலன்கள் கிடைக்குது. ஏன்னா வேதத்துல உள்ள செயல்களை அவன் செய்யறான், அதனால புண்ணியம் வருது. விகர்மாவாதி என்ன செய்யறான்? பாவ பலன்கள் கிடைக்குது. ஏன்னா வேதங்கள்ல மறுக்கப்பட்ட விஷயங்களை அவங்க செய்யறதுனால பெரிய துன்பங்கள்லாம் ஏற்பட்டு விகர்மா, அதனால பாவ பலன்கள் அவனுக்கு கிடைக்குது. அகர்மாவாதிக்கு என்ன கிடைக்குது? நித்தியமான தெய்வீக இன்பம்.
அதுதான் உண்மையான நிலை. அந்த நிலைக்கு தான் நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணணும். எந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நாம அதுக்கு அணுகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் அதிகாரியை பின்பற்றினால் பக்குவம் உறுதி. இப்ப நமக்கு வந்து தெரியாது, ஏன்னா நமக்கு வந்து அந்த ஞானம் இல்லை. அதனால நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஃபாலோயர் நமக்கு வந்து என்ன பண்ணலாம். இப்ப நம்ம ஆன்மீகத்துல இருக்கிறோமா, நம்ம இந்த குருமார்கள்லாம் இருக்காங்க, பிரபுபாதா என்ன செய்யறாங்க, நிறைய பேருக்கு தீட்சை கொடுக்குறாங்க. தீட்சை கொடுக்கறது மூலமா பக்தி வழியில நம்ம கொண்டு போறாங்க. அந்த நிலையில நாம அவங்க ஒரு குருவிட்ட வந்து நம்ம வந்து ஷெல்டர் எடுத்துக்கிட்டு அவங்களோட வழியை நம்ம பின்பற்றலாம். அவங்க என்னென்னு செய்யணும்னு நமக்கு சொல்லுவாங்க, அதுபடி நம்ம செயலாற்றலாம். அது நமக்கு ஒண்ணு. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா அதுக்கு உதாரணமா இங்க கொடுத்துருக்காங்க. ஒரு மிலிட்ரியில பாத்தீங்கன்னா ஒரு கமாண்டர் என்ன செய்யறாரு, சோல்ஜருக்கெல்லாம் வந்து இப்படி இப்படி நீ செய்யணும். ஒரு போர் புரியக்கூடிய சோல்ஜருக்கு ஒண்ணு எப்படி போர் புரியறதுக்கு இந்த வழியில நீ ஃபாலோ பண்ணணும். அங்கெல்லாம் பதுங்கு குழி நல்லா இருக்கும், அதுல எல்லாம் மறைஞ்சிருக்குதான் அவங்க வந்து எதிராளிய வார் வந்ததுன்னா அப்படிதான் செய்வாங்க. டெய்லி அவங்களுக்கு வந்து என்ன பண்ணும், பிராக்டிஸ் எல்லாம் இருக்கும். அது மாதிரி மார்ச் பாஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து செய்யறது வந்து ஒரு கமாண்டர் மூலமா செய்யறாங்க. அது மாதிரிதான் நாம வந்து என்ன செய்யறோம், நம்ம குருமார்களுடைய வழியை பின்பற்றி நம்ம ஆன்மீகத்துல, இது பௌதிகம், இது ஆன்மீகம், இந்த வழியில நம்ம பக்குவம் அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றையும் பாகுபடுத்தி அறிவதால் விடுதலை அடையலாம். எந்த மூன்று? கர்மா, விகர்மா, அகர்மா. இந்த மூன்றையும் நம்ம வந்து பிரிச்சு பார்த்து அது வந்து என்னது எதை குறிக்குது, இது இதனால என்ன பலன், இதனால என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சு அதனால நாம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்யலாம், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து நாம லிபரேட் ஆகி பகவானுடைய உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 படிக்க பார்த்துச்சு. கர்மண்ய கர்மக பஷ்யதே கர்மணி ச கர்மயக சபுத்திமான் மனுஷ்யேஷு ஷயுக்த கிருத்ஸ்ன மிருத்த. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காப்பவன் மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா நமக்கு இந்த கொஞ்சம் குழப்பமா இருக்கா இல்லையா, எப்படி கர்மாவும் அகர்மாவும் ஒன்னாகுது, அகர்மாவும் கர்மாவும் எப்படி ஒன்னாகுது அப்படிங்கிற லைட்டா நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு குழப்பம் வரும். ஒன்றும் பெரிய இது இல்லை, ஈஸி தான். அதை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் அறிவுடையவன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டார் பகவான். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெறுகின்றான். அவன் எந்த செயல் வேணா செய்யலாம். ஆனா இதை புரிஞ்சுக்கணும். நாம வந்து ஒரு கர்மத்தை செய்யும் பொழுது அது எந்த விதமான கர்மத்தை செய்யறோம், இந்த கர்மா அகர்மாக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு, அதாவது அது பின்னாடியே வருது உங்களுக்கு. இதை படத்தை காட்டியே நான் சொல்றேன். இந்த பாருங்க, கர்மா அகர்மாக்கு சொல்லியிருக்காங்க. செயலின்மை எது அப்படின்னா பக்தி தொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க வந்து பக்தி தொண்டு தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கடவுளுக்கு இங்க வணங்குறாங்க. இவங்க வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. இந்த எதுக்கு, பகவானை பத்தி ஒரு ஸ்பீச்சாவே வச்சுக்குவோம். செயல் செய்யற, அதாவது செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதே சமயத்துல அது செயலின்மை, கர்மா தான். ஒரு பகவானுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு கர்மாவாகுது. ஆனா அதே சமயத்துல அது என்ன ஆகுது, அகர்மாவும் ஆகுது. எப்படி ஆனா நமக்காக எதுவுமே செய்யல, பகவானுக்காக செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டு வந்து கர்மாவில் அகர்மாவை காண்பது அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது செயலின்மையில் செயல், பக்குவமற்ற துறவு இங்க கொடுத்துருக்காங்க. செயலின்மைங்கிறது என்ன, அகர்மான்னு நம்ம படிச்சோம். அகர்மாவில் கர்மாவை காண்பவன் யாருன்னா இந்த மாதிரி ஒரு போலி துறவி. இவன் என்ன பண்றாங்க, இந்த துறவு ஒரு சன்னியாசியாக போய் உட்கார்ந்துட்டு அமைதியா வந்து என்ன பண்றாங்க, தியானம் பண்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய மனசு எதை நினைக்குது அப்படின்னு இங்க பாத்தீங்கன்னா, இங்க பணம், இது ஷில்லாங் அது மாதிரி போட்டிருக்காங்க. பணத்தை வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்க வந்து வேற ஏதோ பொருட்கள், வந்து அவருடைய ஆசைகள் ஏதோ, அந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் இவர் நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறது பாத்தீங்கன்னா செயலற்ற நிலை. ஆனா அவர் மனம் வந்து எது செயல்படுது, பௌதிகத்துல செயல்படுது. அதுதான் அகர்மாவில் கர்மா. இது அகர்மாவில் கர்மா செய்யக்கூடியவங்க, இவங்க கர்மாவில் அகர்மா செய்யக்கூடியவங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 19 to 24 கர்மாவில் அகர்மா. இப்ப வந்து இதுல இருந்து 24 வரையிலுமே உள்ள ஸ்லோகங்கள் வந்து கர்மாவில் அகர்மா பத்தி கொடுத்துருக்குறாங்க. அதாவது செயலின்மையில் செயல்படுபவர் எப்படி செயலின்மையில் செயல்படுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய பேர் இஸ்கான் டிவோட்டிஸ் எல்லாம் என்ன செய்யறாங்க, மைக் வச்சுட்டு பாடுறாங்க, இந்த தம்புரா வாசிக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க,
அந்த இது கர்த்தால் வாசிக்கிறாங்க, எல்லாருமே வந்து ஒரு செயல் தான் செய்யறாங்க. ஆனா அது அவங்களுக்காக செய்யல, எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யக்கூடிய செயலா இருக்கிறதுனால செயலின்மையில் அவங்க செயல்படுறாங்க. இங்கேயும் ஒருத்தர் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி கிருஷ்ணா புக்கோ பகவத்கீதையோ கொண்டாந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அந்த நிலையும் செயலின்மையில் செயல்படுறாங்க. அதாவது திவ்யமான தளத்தில் செயல்படுபவர்களின் அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா இந்த படத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து கர்மாவில் அகர்மா அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவங்க செய்யக்கூடிய செயல் செய்யறாங்க, அதே சமயம் தனக்குன்னு செய்யல, இறைவனுக்காக செய்யும் பொழுது அது அகர்மாவாகுது அப்படின்னு. 19 மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. சொல்றேன், படிக்கிறேன். यस्य सर्वे समारम्याः कर्म संकल्प वर्जिताः नानाकृत कर्माणां दामाहु पंडितं तं பூதாக. யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புணர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகின்றான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்மளை வந்து எப்படி நம்ம வாழணும்னு சொல்லிட்டாங்க. பற்று இல்லாம வாழணும், நம்ம புலன்களை திருப்திப்படுத்தக்கூடாது, இறைவன் மேல பற்று வைக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அதைத்தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. யாருடைய முயற்சிகள் வந்து யாரெல்லாம் அந்த மாதிரி அந்த வழியில போறாங்களோ, அவங்க யாரெல்லாம் தன்னுடைய புலனுகர்ச்சியிலேருந்து விடுபட்டு வாழறாங்களோ அவங்கதான் வந்து என்ன பண்டிதன் அப்படின்னு வந்து யார் சொல்றா, சாதுக்கள் சொல்றாங்க. அதாவது கற்றறிந்தவர்கள் சொல்றாங்க. புலனுகர்ச்சியில இருந்து விடுதலை பெற்றவனே பண்டிதன் அப்படின்னு. அவங்க அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த அறிவு என்னும் நினைப்பு, அந்த அறிவு அவங்களுக்கு இருக்கு. அந்த பண்டிதன் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்க அறிவுடையவர்கள் ஆகிறாங்க. அந்த அறிவுடையவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த அறிவை கொண்டு, அறிவுங்கிறத இங்க நெருப்பா சொல்லி செயல்களின் விளைவுகள், அதாவது நம்ம செய்யக்கூடிய கர்மத்தின் விளைவுகளை வந்து அவங்க சுட்டரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க பற்று இல்லாம செய்யறாங்க. பற்று இல்லாம செய்யும் பொழுது அவங்க வந்து என்னது அந்த விளைவுகள்ல இருந்து விடுதலை அடைகிறார்கள் அப்படின்னு பண்டிதன் அப்படின்னு சொல்லி சாதுக்கள் சொல்றாங்க. பக்குவமான ஞானத்தின் பலன்கள் நித்தியமான சேவை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பொழுதும் பகவானுக்கு சேவை செய்யறது தான் அந்த பக்குவமான அந்த நம்முடைய அறிவுங்கிறது வந்து எப்படி இருக்கு, நம்முடைய அறிவு உள்ளவன் என்ன செய்வான்னா தினமும் இறைவனுக்கு சேவை செய்வான். எப்படி செய்வான், புலனுகர்ச்சியில் பற்றில்லாமல் தன்னுடைய புலனுக்களுக்கு திருப்திப்படுத்த இல்லாம பகவானுக்காக செயல்படுவான். அது என்ன பலன் கொடுக்கும், விளைவுகளை எரித்து விடும், பாவ புண்ணிய விளைவுகள் அவனுக்கு அண்டாது அப்படிங்கிறது இங்க சொல்லியிருக்கிறாங்க. 20 மாதாஜி. கோமதி மாதாஜி படிங்க மாதாஜி. கோமதி மாதாஜி. தனது செயல்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் எந்த பலநோக்கு செயலையும் செய்வதில்லை. வந்து அவங்க என்ன செய்யறாங்க, எல்லா விதமான செயல்களையும் ஈடுபடுறாங்க. நேற்று கூட நம்ம படிச்சோம், ஒரு ஒரு இறை வழிபாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீகியும் ஒரு பௌதிகவாதியும் ஒரே மாதிரிதான் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம், போட்டோவோட நம்ம பார்த்தோம். கர்மவாதியும் ஒரு ஆன்மீகவாதியும் செய்யக்கூடிய செயல் ஒரே மாதிரி இருந்தாலும் ஆனா இவங்க பற்றுதலோட செய்யறாங்க, இவங்க பற்றற்று செய்யறாங்க. அததான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும், அவங்க எல்லா காரியங்களும் செய்வாங்க, ஆனா அத்தனை காரியங்களையும் அவங்களுக்கு எந்த விதமான சுய பற்றுதல் இருக்காது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு அதே சமயத்தம் திருப்தியோடையும் சுதந்திரமாகவும் அவங்க வந்து எல்லா விதமான வேலைகளையும் ஈடுபடுறாங்க. ஆனா அதோட பலனை எதிர்பார்க்காம அவங்க செயலை ஆற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இறைவனுடனான நித்திய தொண்டினை பற்றிய இவ்வறிவினை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறது. அந்த அறிவு நம்ம ஏற்கனவே படிச்சோம், அறிவு என்னும் நெருப்பால் வந்து பலன்களை வந்து சுட்டரிக்கிறார்கள் அப்படின்னு. அது வந்து இங்க நெருப்பு, அறிவு வந்து இந்த இடத்துல நெருப்புக்கு உதாரணமா சொல்றாங்க. எந்த அறிவு, பகவான் தான் ஆண்டவன், நாம எல்லாம் அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய நிலையில இருக்கிறோங்கிற அந்த அறிவு இருக்கிறவங்க நெருப்புக்கு உதாரணமா சொல்றாங்க.
இத்தகு நெருப்பினை தூண்டிவிட்டால் போதும். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த நெருப்பு எப்படி இருக்கு? நீரு பூத்த நெருப்பா இருக்கு. அதை என்ன செய்யணும்? விசிறி விட்டு அந்த நெருப்பை வெளியில கொண்டு வரணும். தூங்கிட்டு இருக்க அந்த கிருஷ்ண உணர்வை நம்ம தட்டி எழுப்பணும். அந்த மாதிரி செஞ்சா செயலின் எல்லா விளைவுகளையும் அது எரித்து விடும். நாம என்ன செய்யறோம்? நமக்குன்னு இந்த உலகத்துல நிரந்தரமற்ற இந்த உலகத்துல நம்ம ஆற்றக்கூடிய எல்லா செயல்களையும் அது எரித்து பொசுக்கி விடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இங்க உதாரணமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இஸ்கான் டிவோட்டிஸ் என்ன செய்யறாங்க? புக்கை வந்து எல்லாருக்கும் அங்க விநியோகம் பண்றாங்க. இவங்க ஜபம் பண்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க? பகவானை மனசுல வச்சுட்டு இங்க ஒருத்தவங்க கீர்த்தன் பண்றாங்க, ஒருத்தவங்க புல்லாங்குழல், ஒருத்தவங்க தம்பூரா அப்படி வாசிக்கிறாங்க. இங்க வந்து இங்க சமையல் நடக்குது. யாருக்கு சமையல் பண்றாங்க? பகவான் அந்த இறைவனுக்கு. இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரங்கள்ல வச்சு சமையல் பண்ணுவாங்க. எல்லாம் பகவானுக்கு படைச்சிட்டு பக்தர்களுக்கு அப்படியே விநியோகம். அது எல்லாமே வந்து என்னது? அவங்க தனக்குன்னு எதுவுமே செய்யல இந்த இடத்துல. எல்லாமே இறைவனுக்காக ஆற்றக்கூடிய செயல்கள். அதுதான் இங்க வந்து அந்த அறிவு யாருக்கு இருக்குதோ அதுதான் வந்து நெருப்பு அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அறிவோட பக்தர்கள் செயல்பாடு படுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயல்களின் பலன்களில் விடுபட்டவர்களின் அணுகுமுறை எப்படி இருக்கும்? அவங்க அவங்க எந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க? இந்த மாதிரி பகவானுக்காக தொண்டாற்றுறவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, திருப்தியோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான அதிருப்தியுமே இல்லை வாழ்க்கையில அப்படின்னு சொல்லப்படுது. நம்மெல்லாம் அதை முயற்சி பண்ணி பார்க்கணும். அடுத்தது சுதந்திரம், ஃப்ரீயா இருக்காங்க. ஏன் ஃப்ரீயா இருக்காங்க? சுய பராமரிப்பு பற்றிய கவலையின்மை. நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கணும். நாம கவலைப்படல. எல்லாத்தையும் அவர் பாடத்துல விட்டாச்சு. அவர் பார்த்துப்பாரு நம்மள. மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான் இல்லையா? நம்மளெல்லாம் உருவாக்குன கடவுளே நம்மளை வந்து எனக்கு நமக்கு தேவையானது கொடுப்பாரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம்? ஃப்ரீயா இருக்கலாம். ஆனா நம்ம கடமைகள், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளையும் செய்யணும். அதே சமயத்துல நம்ம ஃப்ரீயாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ண பக்தன் பரமபுருஷ பகவானிடம் உள்ள தூய அன்பில் செயல்படுவதால் செயலின் பலன்களில் அவனுக்கு எவ்வித கவர்ச்சியும் இல்லை. இதுவே அகர்மா அல்லது பலன் விளைவுகள் அற்ற செயல் என்பதன் அறிகுறியாகும். அதாவது கிருஷ்ண பக்தன் பகவான் மேல பக்தியோட யார் ஒருத்தவங்க செயல்படுறாங்களோ அது வந்து அது தூய்மையான அன்பு, களங்கமற்ற அன்பு. அவங்கதான் வந்து என்ன செய்வாங்க? முழு நம்பிக்கை வைப்பாங்க பகவான் மேல. விசுவாசம், மகா விசுவாசம் சொல்லுவோம். அந்த நிலையில யார் ஒருத்தவங்க தொண்டாடுறாங்களோ அவனுக்கு இந்த பௌதிக உலகத்தில் செய்யக்கூடிய எந்த விதமான செயலோட பலன்களையும் அவனுக்கு கவர்ச்சி இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா பக்தர்கள்னு வந்துட்டோம்னா இதை யாரெல்லாம் படிச்சுக்கிறோமோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா டிவி பார்க்க பிடிக்காது, சினிமாவுக்கு போக பிடிக்காது, கடத்தருக்கு போய் வாங்குறதுக்கு பிடிக்காது. ஏதாவது வேணுமா? தேவையா இருக்கா? உனக்கு ஏதாவது வாங்கணுமா? புடவை வேணுமா? நகை வேணுமா? கேட்டா எதுவும் வேண்டாமாங்க. ஏன்னா எல்லாமே இங்க கொஞ்ச நாள் இருக்கிற வரையில அனுபவிக்க போறோம். அதுக்கு பிறகு எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு போகிறோம். இருக்கிறதே போதும். உள்ளதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய மனசு அவங்களுக்கு வந்துடும். அது மாதிரி இந்த உலகத்துல இருக்க பொருள் மேல கவர்ச்சி இல்லாம போயிடும். ஆகவே இதுதான் வந்து என்னது? அகர்மா, அதாவது பலன் விளைவுகளற்ற செயல். எல்லாத்தையுமே இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும்னு ஆசைப்படுவாங்களே ஒழிய தனக்குன்னு எதுவுமே விரும்ப மாட்டாங்க. அந்த நிலையில இருக்கிறது தான் இது வந்து அறிகுறி, அகர்மா செய்யறவங்களுடைய அறிகுறி அப்படின்னு பகவானுங்க சொல்றாங்க. கடமைகளையும் செயல்களையும் விட்டு விடாதீர்கள். சரி, நமக்கு வந்து பலன் மேல ஆசை இல்லை, நம்ம வந்து ஏன் செய்யணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ண சோம்பேறியா உட்கார்ந்துடக்கூடாது. பகவான் அதான் சொல்றாரு, கடமைகளை செய்யுங்கள். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. இப்ப வந்து அங்க வந்து ஒரு செடி வச்சு அவங்க தண்ணி ஊத்துறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க? மரத்துல இருந்து பழம் பறிக்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஒரு செயல். அந்த செயல் வந்து அவங்களுடைய கடமையா இருக்குது. தோட்டத்துல செடி தண்ணி ஊத்துறது. இப்ப இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மாமரமோ ஒரு பலா மரமோ இல்ல தென்னை மரமோ நடுறோம். அதுக்கு தண்ணி ஊத்தி நம்ம வளர்க்குறோம். ஆனா அது வளர்ந்து பலன் கொடுக்குற காலத்துல நாம இருப்போமோ என்னமோ, நம்ம வாரிசுகள் அந்த இதை வந்து அனுபவிப்பாங்க. அது அவங்க அனுபவிக்கிறதுக்கு நாம எதுக்கு வேலை செய்யணும்னு நம்ம உட்கார்ந்தோம்னா அவங்களுக்கும் அது கிடைக்காம போகும் இல்லையா? அது மாதிரிதான் நம்மளுடைய கடமைகளை, நம்மளுடைய செயல்களை நம்ம என்னைக்கும் நிறுத்தக்கூடாது. செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். செயலுக்கான பலன்களின் மீது உள்ள பற்றுதலை மட்டும் விட்டு விடுங்கள். நம்ம செய்யக்கூடிய பலனெல்லாம் நாமே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடிய செயல்கள் தான் செய்யக்கூடாது. பற்றுதல் இல்லாம செய்யணும். அடுத்தவங்களுக்கு உபயோகமா செய்யணும், பகவானுக்கு உபயோகமா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21 மாதாஜி. ஜெய் ஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிராசுர்யத சித்தாத்மா தியக்த சர்வபரிக்ரஹ சாரீரம் கேவலம் கர்ம குர்வனாப்யேவாதிஷ்டதः
நோதி கில்பிஷம் ஹ. இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துக்களின் மீதான உரிமையுணர்வுகளை எல்லாம் துறந்து வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகிறான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லிருக்காங்க, இந்த கிருஷ்ண உணர்வு, அந்த கிருஷ்ண உணர்வோட செயல்படக்கூடிய மனம் எப்படி இருக்கும், அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டுப்பட்ட நிலையில இருக்கும். அதாவது தன்னைத்தானே அவன் வந்து என்ன பண்ணா, சுய கட்டுப்பாடு, மனசையும் கட்டுப்படுத்துறான், அறிவையும் கட்டுப்படுத்துறான், புத்தியையும் கட்டுப்படுத்துறான். அந்த நிலையில அவன் தனது சொத்துக்கள், நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கலாம், வீடு, காரு, பேங்க்ல பேலன்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஆனா அதுல எதுவும் நமக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. இன்னுமே இதெல்லாம் யாரோ பிள்ளைங்களோ இல்ல பகவானுக்கோ நம்ம அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு அந்த உரிமை, இது என்னுடையது அப்படிங்கிற அந்த உரிமை உணர்வெல்லாம் விட்டுட்டு வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளுக்காக, நம்ம வாழறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடத்தான் வேணும். சாப்பிட்றதுக்கு நமக்கு ஓரளவுக்கு நமக்கு பொருள் இருந்தா போதும். சாப்பாட்டுக்கு தேவையான காய்கறி, பழம், நம்ம தானியங்கள் வாங்க, இது நம்ம உடுத்துக்கிறது, ட்ரெஸ்ஸு, அதுக்கான பணம் நமக்கு இருந்தா போதும். ஒரு 4 ட்ரெஸ்ஸு, நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு தேவையானது, இருக்கிறதுக்கு ஒரு இடம், இது மினிமமா இருந்தா போதும். அந்த நிலையில வாழ்வின் தேவைகளுக்கு, அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே அவன் செயலாற்றுகின்றான். அதை விட்டுட்டு நிறைய நம்ம சேர்த்து 4 தலைமுறை 5 தலைமுறைக்கு நான் சேர்த்து வைக்கிறேன். இப்ப நிறைய இந்த காலத்துல அரசியல்வாதிகள்லாம் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. சொத்தை சேர்த்து என்ன பண்றாங்க, எக்கச்சக்கமா வந்து கள்ள பணம் வந்து சேருது. அந்த மாதிரி நிலைகள்ல செய்யறதுனால ஒரு பயனுமே இல்லை. என்ன ஆகுது, அவங்க வந்து பாவத்துலதான் அவங்க போறாங்க. இதை வந்து யார் வந்து புரிஞ்சுக்கிறான், அகர்மவாதி புரிஞ்சுக்கிறான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் வந்து பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. அவன் வந்து மினிமமா சுய திருப்தியோட, சிம்பிளா, எளிமையோட அவன் வாழும் பொழுது அவனுக்கு வந்து என்ன செய்யாது, பாவ புண்ணிய கணக்கு எதுவுமே அவனோட அக்கௌண்ட்ல வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுய கட்டுப்பாடு, கிருஷ்ணரை முழுமையாக சார்ந்திருத்தல், மனசையும் புத்தியையும் எப்படி பண்ணணும், கட்டுப்பாட்டுல, சுய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். பகவான் மேல மட்டுமே நாம வந்து நம்முடைய புத்தியையும் மனசையும் ஈடுபடுத்தணும். நான் என்னுடைய அடிப்படை தேவைகளுக்காக மட்டுமே ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்டவன் என்ன பண்றான், நமக்கு அத்தியாவசியமான தேவையா இருக்குது. நிச்சயமா நமக்கு ட்ரெஸ் வேணும், சாப்பிட உணவு வேணும், இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இது வந்து அத்தியாவசியம். அதுக்கு மட்டுமே வந்து என்ன பண்றான், அகர்மவாதி ஆசைப்படுகிறான். என்னிடம் உள்ளவை அனைத்தும் கிருஷ்ணருடையது, தங்கிட்ட இருக்கிற எல்லாமே பகவான் கொடுத்தது. நம்ம வந்து இந்த பிறந்து நம்ம உழைச்சு சம்பாதிக்கிறோமே தவிர இங்க இயற்கையா நாம வந்து எதையும் உருவாக்கல. இப்ப நம்ம வந்து தங்கமோ வைரமோ, இங்க நவரத்தினங்கள்லாம் இப்ப கடல்ல முத்து பவழம் எல்லாம் கிடைக்குது, அதெல்லாம் நாமளா உருவாக்கணும். எல்லாம் பகவான் வந்து இயற்கையா கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஆகவே அதான் என்னிடம் உள்ளவை அனைத்தும் யாருடையது, கிருஷ்ணருடையது. அந்த மாதிரி அதனால அந்த எண்ணங்கள் இருக்கவங்க என்ன செய்யறாங்க, பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதுவுமே இங்க வந்து நாம வந்து எதுவும் இங்க புதுசா வந்து கிரியேட் பண்ணல. எல்லாமே இறைவன் படைச்சு வச்சிருக்கிறாரு. அது நமக்கு தேவையானதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். இப்ப வந்து கை நகரும் போது அது கையின் சுய விருப்பத்தினால் அல்ல. இப்ப நம்ம வந்து நம்மளுடைய கையோ காலோ நம்ம கண்ணோ இப்ப பார்க்கணும், அதை பார்க்கணும், நம்ம இந்த கையால அந்த பொருளை எடுக்கணும், நம்ம காலால அந்த இடத்த விட்டு எந்திர அங்க போகணும் அப்படின்னா நம்ம கையோ காலோ வந்து தானா அது விருப்பத்துல செய்ய முடியாது. நாம வந்து மனசுக்குள்ள நம்மளோட புத்தி வேலை செஞ்சு அது சொல்லும். அது வந்து நம்மளுடைய உடல், முழு உடலும் அங்க வந்து முயற்சியோட தான் அது வந்து வேலை செய்யுது, ஆற்றுது வேலையை. அதை போலதான் கிருஷ்ண பக்தன் எப்படி செய்யறான், பரமன் பகவானுடைய அந்த பரமாத்மாவுடைய ஆவலுடன் இணைந்துள்ளான். இறைவன் விருப்பப்பட்டுதான் அவன் வந்து செயல்பாடு பண்றான். அவன் பக்தன் வந்து செயல்படுறான்னா பகவான் அவருக்குள்ள இருந்துகிட்டு அவரை வந்து வழி நடத்துறாரு. இந்த மாதிரி பகவான் தொண்டு செய்யறதுக்கான விருப்பத்தையும் பகவானுடைய கருணையால அவனுக்கு அது கிடைக்குது. ஆக மொத்தம் நமக்கு என்ன வேணும், மெர்சி ஆஃப் லார்ட், கடவுளுடைய கருணையும் நமக்கு அவசியம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். 22 மாதாஜி. குமார் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. உங்களுக்கு ஸ்லோகம் கஷ்டமா இருந்ததுன்னா டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க பிரபுஜி. குமார் பிரபுஜி இல்ல குமுதா ரவி மாதாஜி படிங்க மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிக்கலாம் மாதாஜி. படிங்க பிரபுஜி. 22ங்களா? 22.
यत्रुच्छा लाभसन्तुष्टो द्वन्द्वादितो विमत्सरः समः सिद्धौ असिद्धौ च கித்வாபின்ன நிபத்யதே. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் வாசிச்சிருங்க. எவன் ஒருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து இருமையிலிருந்து விடுபட்டு பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுகின்றனோ அவன் செயல்களை செய்யும் போதிலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, செயல்களால நாம செய்யக்கூடிய செயல்கள்ல பாதிப்படையாமல் இருக்கிறவங்க யாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறாங்க. தானாக வரும் லாபத்தில் நம்ம ஒரு ஒர்க் பண்றோம், அதுக்காக பலன் நமக்கு வருது, அது நம்ம செய்யக்கூடிய செயலுக்காக அது கிடைக்குது. அதை விட்டுட்டு நாம என்ன செய்வோம், அதிகமா லாபம் அடையணும்ட்டு செய்யக்கூடாத சில செயல்களை செஞ்சு பலன் அடையக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி இல்லாம நேர்மையா கிடைக்கக்கூடிய அந்த லாபத்திலேயே நம்ம என்ன செய்யணும், திருப்தி அடையணும். திருப்தி அடைஞ்சு இருமையிலிருந்து விடுபட்டு, இருமைங்கிறது என்ன, இப்ப வெற்றி தோல்வி, பகல் இரவு, இன்ப துன்பம் இப்படி இருக்கிறது இருமை. அந்த இருமையிலிருந்து விடுபட்டு நமக்கு இன்பம் வந்தாலும் துள்ளி குதிக்காம, துன்பம் வந்தாலும் துவண்டு போகாம நம்ம பேலன்ஸ்டா இருந்துகிட்டு பொறாமையற்று யார் மேலேயும் பொறாமைப்படக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் வசதியா வாழறானா அவனை பார்த்து நான் புளிய பார்த்து பூனை சூடு போட்டு விட்டுதுங்கிற கதையா நாமளும் அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு அவன் மேல பொறாமைப்பட்டு நாம கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த நிலையில வெற்றி தோல்விகள் நிலைத்து செயலாற்றுகின்றானோ, வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி, அதனால என்ன பண்ணக்கூடாது, இது இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இது வாழ்க்கை சக்கரம், எப்பவுமே சுழண்டுகிட்டே இருக்க வாழ்க்கையில. ஒருத்தன் இன்னைக்கு ஏழையா இருப்பான், நாளைக்கு பணக்காரனாவான். இன்னைக்கு அவன் துன்பத்துல இருப்பான், நாளைக்கு இன்பத்துல இருப்பான். நோயாளி இன்னைக்கு நோயாளியா இருக்கிறானே, நாளைக்கு சௌரியமாகும். இப்படி எப்படின்னா இது நிலையற்ற வாழ்க்கை. அதை புரிஞ்சிட்டு வாழக்கூடியவன் என்ன செய்யறான், செயல்கள் செய்யும் பொழுதும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. அவனுடைய கர்மாக்களை அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுதும் அவன் ஒருபொழுதும் பாதிக்கப்படுவதில்லை. அதனால வரக்கூடிய பாவ புண்ணியங்கள்ல அவன் எந்த விதத்திலையும் பலனடைய மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தானாக வரும் கிருஷ்ணரால் அளிக்கப்படும் லாபத்தில் திருப்தி அடைதல். தானாக வருதுன்னா எப்படி, பகவான் தான் நமக்கு அதை கொடுக்குறாரு. நம்மளே நம்மளோட சுய முயற்சியில நான் வந்துட்டேன் அப்படின்னு யாரும் மார்த்தட்டிக்க முடியாது. ஏன்னா அந்த நம்ம உழைப்பும் நமக்கு அந்த வழியையும் ஏற்படுத்தி கொடுத்தவர் பகவான். அப்ப அந்த வகையில நமக்கு மூல காரணமா பகவான் இருக்கிறதால, அதனால அதுலால வரக்கூடிய லாபத்தை பார்த்துட்டு நம்ம திருப்தி அடையணும். வெற்றி தோல்வி இரண்டிலும் ஸ்திரமாக இருப்பது எப்படி இருக்கிறது, நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு இதுல ஒரு பேலன்ஸ் ரவுண்டா அடியில உருண்டையா இருக்கு, அதுல பலகை போட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வெற்றி மேல் போனா, இங்க பாத்தீங்கன்னா டவுன் கீழே இறங்குது தோல்வி. இதுல ரெண்டுலயும் இருக்கும்போது அவன் நடுநிலையில நிற்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, வெற்றி தோல்வியில ஈடுபடாம ஒரு ஸ்திரமான நிலையில நிற்கக்கூடிய நிலை. பௌதிக இருமைகளால் பாதிக்கப்படாமல் பகவானின் சேவைகளில் ஈடுபடுதல், அதுதான் இருமையிலிருந்து விடுபட்டு பகவானுடைய சேவையில ஈடுபடணும். அனைவரும் கிருஷ்ணருடைய அம்சம் என்பதால் எவரிடமும் பொறாமை கொள்ளக்கூடாது. இங்க பாத்தீங்கன்னா இந்த படம் நம்ம பார்த்துருப்போம், ஏற்கனவே லெவல் 1ல நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் யார் இருக்கா, நம்மளுடைய ஆத்மாவோட கூடவே பரமாத்மா இருக்கிறாரு. ஆக மொத்தம் என்ன, எல்லாமே நம்ம எத்தனை உயிரினங்களும் இங்கே பகவானுடைய அம்சம், பார்ட் அண்ட் பார்சல் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது யாருகிட்டையும் நம்ம பொறாமைப்பட மாட்டோம். ஏன்னா நம்மளோட தோழமை தான், அவங்களோட நம்ம தோழமையை தான் கொள்ளணும். ஏன்னா இறைவன்கிட்ட தான் நாமளும் வந்திருக்கோம், அவங்களும் வந்திருக்கிறாங்க. அந்த நிலையில நாம யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி 23 மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. குமுதா ரவி மாதாஜி. குமார் பிரபுஜி படிங்க மாதாஜி. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலைபெற்றவனின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை குணம் எது, ஜட இயற்கையோட குணங்கள் என்னென்ன, 3 குணங்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணங்கள்லயும் நாம பற்றற்று நம்ம ரஜோகுணம் இருந்தாதான் கடுமையா உழைப்போம், வேலை செய்வோம். தமோ குணம் இருந்தா தூங்குவோம். சத்துவ குணம் இருந்தாலும்
நாம வந்து என்ன அந்த குணங்கள்ல செய்யக்கூடிய செயல்கள் மகிழ்ச்சிங்கிறதுல நம்ம மாற்றோம். அப்ப 3 குணங்கள்லயுமே பற்றற்ற நிலையில நம்ம வாழணும். திவ்யமான ஞானம். திவ்யமான ஞானம் என்ன? ஆன்மீகம் தான். பகவானை பற்றிய ஞானத்தை வந்து நம்ம செயல்படும் பொழுது முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகிறது. நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து என்னது? இறை தொண்டா மாறிடுது அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. நம்ம செயல் கூட கூட நம்ம எப்படி இருக்கணும்னா பற்றற்று 3 குணங்களில் பற்றற்று இறைவனுடைய எண்ணங்கள்ல நம்ம செயல்படணும் அப்படின்னு. கிருஷ்ண உணர்வின் மூலம் முக்குணங்களை கடந்து திவ்யமாக நிலை பெறுதல். அந்த பகவானுடைய அருள் இருந்ததுன்னா, அந்த அருள் மூலமா நம்ம அவருடைய உணர்வுல இருந்தோம்னா, இந்த 3 குணங்களையும் கடந்து சுத்த சத்துவமான நிலைக்கு நம்மளால போக முடியும். அதுதான் திவ்யமான நிலை. இந்த ஃபேமிலியே அப்படிதான் இருக்கிறாங்க. அதை இங்க காட்டியிருக்கிறாங்க. நான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்ற பக்குவமான ஞானம் பாத்தீங்கன்னா, எப்போதும் பகவானுக்கு தொண்டாற்றுதல் தான் இவங்களுடைய கடமையா வச்சிருக்காங்க. நமக்கு கூட தெரியும், ராமாயணத்துல பாத்தீங்கன்னா சபரி வந்து எத்தனையோ காலம் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ராமர் எப்போ வருவாருன்னு பழங்கள் எல்லாம் சேமிச்சு சேமிச்சு சேமிச்சு, அது எப்படி நல்ல பழமா சாப்பிட்டு கூட பார்ப்பாங்க. அந்த பழம் வந்து ராமர் எப்போ வருவாரோ அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னுட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவராலதான் அவருக்கு மோட்சமே கிடைக்கும் சபரிக்கு. அந்த மாதிரி எப்போதும் பகவானுடைய நித்திய சேவகனா அவங்களாம் என்ன இருந்தது? வேற ஒண்ணுமே இல்லை அவங்கள்ட்ட எல்லாம். அந்த நிலையிலும் அவங்க வந்து பகவானை நினைச்சு அவருக்காக சேவை பண்ணணும்னு நினைச்சாங்க. நம்மளை போல வசதி எல்லாம் அவங்களுக்கு இல்லை. அந்த மாதிரி நிலையில ஞானத்தோட இருக்கணும். கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யறேன். எந்த ஒரு காரியம் நம்ம செய்யும் பொழுதும் பகவானை மனசுல வச்சுக்கிட்டு அவருக்கு எது விருப்பம், அவர் எதை விரும்புறாரு, அவருக்கு எப்படி நம்ம திருப்திப்படுத்த முடியும், அந்த நிலையில செய்யக்கூடாது, வேலையை ஆற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணருடைய திருப்திக்காக செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் யாகங்களே. அப்படின்னா நம்ம வந்து யாகம் வளர்க்கணும்னா இந்த மாதிரி போய் யாக குண்டத்துல நெருப்பு வச்சு தீ வச்சு யாகம் நெய்யெல்லாம் ஊத்தி வளர்க்குறோமே, அந்த யாகம்லாம் தேவையே இல்லை. பகவானை நினைச்சு நம்ம மனசால அவரை நினைச்சோம்னாலே அது வந்து என்னது? யாகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் அவருக்காக நம்ம பாடுறது, ஆடுறது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் யூஸ் பண்றது, அதுவும் வந்து என்னது? யாகம். அப்புறம் அவருக்காக நம்ம சமையல் பண்றது கிச்சன்ல, அதுவும் வந்து யாகம். நம்ம ஜபம் பண்றது யாகம். நம்ம வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து புக்ஸ் விநியோகம் பண்றது, குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் யாகம். இப்படி எல்லாமே யாகம்னு சொல்லியிருக்காங்க. ஏனெனில் யாகங்களின் நோக்கம் பகவானை திருப்திப்படுத்துவதானே. இந்த செயல்கள்லாம் செய்யும் பொழுது பகவானை திருப்தி அடைய வைக்கலாம். எப்படி பகவானை திருப்தி அடைய வைக்கிறது? பகவானுக்கு என்ன விருப்பம் அப்படின்னு நமக்கு நினைப்போம். இதெல்லாம் தான் அவர் விரும்புறாரு. அந்த நிலைகள்ல நம்ம செய்யும் பொழுது பகவானே திருப்தி. அவர் எங்க புருஷன், எந்த இது செஞ்சாலும் அவரை நினைச்சு செஞ்சோம்னா அது வந்து யாகத்துக்கு ஈடாகுது அப்படிங்கறது நம்ம சொல்லியிருக்கிறாங்க. 24 மாதாச்சு. நான் படிக்கிறேன். படி. பிரம்ம சமார்ப்பணம் பிரம்மார்ப்பணம் பிரம்ம மகாவீர் பிரம்மவாக்கி கொள்ள பிரம்மனாயுதம் பிரம்மவைதவ்யம் பிரம்ம கர்ம சமாதினாக. இந்த கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவன் ஆன்மீக செயலுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். பிரம்மன் இலக்காக கொண்ட இச்செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்றாங்க? கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பக்தன் அவன் வந்து என்ன? ஆன்மீக உலகு எது? கோலோக விருந்தாவனத்தை நிச்சயமாக சென்றான். கேரண்டி கொடுத்துட்டாரு பகவான். நீ என்னையே நினைச்சிட்டு எனக்காக நீ செயல்பட்டீன்னா நிச்சயமா நீ என்னுடைய உலகத்துக்கு வந்துருவ அப்படிங்கிறத பகவான் இங்க வந்து கேரண்டியா சொல்றாரு. ஏனெனில் அவன் ஆன்மீக செயல்களுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். அவன் தனக்காக எந்தவித செயலுமே ஆற்றாம எல்லாமே பகவானுக்காக செய்யும் பொழுது பகவான் தன்னை வந்து கிட்ட கழிச்சுக்கிறாரு, அவர்கிட்ட கொட்டிக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்படி நமக்கு வந்து இறைவனோட உலகத்துக்கு போறோம் அப்படின்னா இந்த வழியில தான் நம்ம போறோம். பிரம்மனை இலக்காக கொண்ட இச்செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். அதாவது நம்ம வந்து என்ன செய்யறோம்?
அந்த பரபிரம்மத்தையே நாம நினைச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் எது ஆன்மீக இயற்கை, அதுதான் ஆன்மீக இயற்கை. இல்லாட்டி மாறினது பௌதிக இயற்கை ஆயிடும். அந்த செயல் மூலமா அர்ப்பணிக்கப்படுவது அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைகிறான். அது சந்தேகமே இல்லை. கிருஷ்ண உணர்வுலயே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நாம நிச்சயமா ஒரு நாள் நமக்கு அங்க விசா கிடைக்குது, நம்ம அவருடைய உலகத்துக்கு போறோம் அப்படிங்கிறது கேரண்டியா இருக்கு. பிரம்மனின் விளக்கம் அதாவதுன்னா பிரம்மன்கிறது என்ன, பிரம்மஜோதின்னு சொல்ல முடியாதும் பகவானுடைய ஒரு அம்சம்தான் அப்படிங்கிறத இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒளி வடிவுல சில பேர் வணங்குறாங்க இல்லையா, அது இறைவன் கிருஷ்ணருடைய இன்னொரு அம்சம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ண உணர்வு மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் பக்குவமான தீர்வு. நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பிரச்சனை இருக்குமே தவிர பிரச்சனைங்கிறது இல்லாம இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்துருக்கும். துன்பம் அதிகமா அனுபவிக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு எது? கிருஷ்ண உணர்வு மட்டும்தான். கிருஷ்ண உணர்வுங்கிறது எப்படி? பகவானுக்காக நாம செயலாற்றணும். இத பாருங்க, இங்க இஸ்கான்ல வந்து அதுதான் நமக்கு கத்து கொடுக்குறாங்க. வாங்க எல்லாரும் இங்க வந்து பாடுங்க, ஆடுங்க, பிரசாதம் சாப்பிடுங்க, பகவானுக்கு தொண்டு செய்யுங்கன்னு தான் சொல்றாங்க. கவலையற்ற ஒரு வாழ்வு, நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்வு இந்த உலகத்திலேயே. அப்ப மேல் உலகங்களுக்கு போனாலும் அதே மாதிரிதான் அவங்களுடைய வாழ்வு இருக்கும் அப்படிங்கறது சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு போர்ஷன் முடிஞ்சிட்டு, ஹரே கிருஷ்ணா. எண்டிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். கிருபா சிந்துபிய ஏவச்ச பரிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபா கி ஜெய். ராமாச்சாரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். தேங்க்யூ சோ மச். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காச்சும் இன்னைக்கு பாடங்கள்ல ஏதாவது சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம். இன்னைக்கு சீக்கிரம் முடிஞ்சிருக்கு. ஆமா, நேற்று கொஞ்சம் லேட் ஆச்சு. நிறைய ஸ்லோகம் இருக்குதுன்னா லேட் ஆகுது. இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மி தான். நாளைக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப நம்ம சாதாரணமா படிக்கும்போது வாய் கொளர்ற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ ஸ்லோகம் அந்த மாதிரி படிக்கும்போது பாத்தீங்கன்னா எச்ச நிறைய ஊறுது. தமிழ் சமஸ்கிருதம் ரெண்டும் கலந்து இருக்கும்போது கூட தமிழே தப்பா படிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது மாதாஜி. அது நீங்க படிக்காம ரொம்ப நாள் விட்டு போய் படிச்சீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நீங்க கண்டினியூஸா அதான் கண்டினியூஸா நீங்க அதை கண்டினியூ பண்ணி படிங்க. படிக்க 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 அது வந்து போயிடும். படிக்கணுங்கிற ஆர்வத்துல கூட எச்சல் வரும். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து நம்ம படிக்கிறது தப்பா படிக்கிறதுக்கு காரணம் வந்து விட்டு போனது, பழக்கம் விட்டு போயிட்டுன்னா நமக்கு வந்து அது மாதிரி ஒரு உணர்வு வரும். நீங்க திரும்பி திரும்பி படிங்க. அதை விட்டுடாம கண்டினியூவா வீட்டுல சும்மா இருக்கும் போதெல்லாம் படிச்சு படிச்சு பாருங்க, ஈஸியா வந்துடும். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருக்கும் எந்த டவுட்ஸும் இல்லைன்னு தெரிய வருது. நம்ம வந்து நான் சொன்னது ஞாபகம் வச்சுங்க. நாளைக்கு வந்து ரமேஷ் பிரபு கிட்ட கொஞ்சம் வந்து படிச்சுங்க எல்லாரும். இந்த ஸ்லோகங்களை குரு அஷ்டகம் படிச்சுங்க. மங்களாரத்துக்கு எல்லாருமே வாங்க. அடுத்தது வந்து இதுவும் செய்யுங்க. யாத்திரையோட இதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, யாருக்கெல்லாம் இயலுமோ, உடம்பு சௌரியப்பட்டவங்க எல்லாரும் வந்து இந்த யாத்திரையில கலந்துங்க. இந்த ஸ்ரீரங்கம், கும்பகோணம், ராமேஸ்வரம் 3 இடம் போறோம். நான்லாம் பேர் கொடுத்துட்டேன், எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பா அதுல கலந்துங்க. வேற ஒண்ணும் இல்லை நான் சொல்றதுக்கு. பத்மா மாதாஜி, உங்களுக்கு ஏதாவது சொல்றது இருக்கா? இல்ல மாதாஜி. ஓகே. மங்களாரத்துக்கு எல்லாரும் வர சொல்லணும் மாதாஜி. எல்லாரும் உங்க பேருக்கு முன்னாடி TAMன்னு போட்டுக்கோங்க. TAMனா தமிழ் டிபார்ட்மெண்ட். அட்டெண்டன்ஸ் மாதிரி எடுப்பாங்க. ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இவ்வளோ டிவோட்டிஸ் கலந்துக்கிறாங்க அப்படின்றது தெரிய வரும். ஆக்சுவலா L1 டிவோட்டிஸ் கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க ரெகுலரா. எல்லாருமே வாங்க. ரமணி மாதாஜி போட்டிருக்காங்க. எந்த கிளாஸ்க்கு மாதாஜி சொல்றீங்க?
நாளைக்கு நாளைக்கு மதியானம் காலையில மங்களாரத்தி 10ல இருந்து டெய்லி மங்களாரத்தி நடக்கும் மாதாஜி. இஸ்கான் பெங்களூர் கோயில். அது பார்த்துட்டு தான் இருக்கேன் மாதாஜி. அதுல தமிழ் தான் போட்டு TAM போட்டுட்டு தான் பாக்குறேன் மாதாஜி. கூட நிறைய பேர் TAMனு போட்டிருக்காங்க பாருங்க. குமுதால சரிங்க ரமணி மாதாஜி. மாதாஜிக்கு முன்னாடி பேர் இருக்கு பாருங்க, TAMனு. அது மாதிரி TAMனு போட்டுக்கிட்டு எல்லாரும் அதுக்குள்ள வாங்க. வரும்போது அங்க பேர் மாற்றம் பண்ணீங்க, ரீநேம் கொடுத்தா அது மாதிரி மாறும். அது கொடுத்து நீங்க அது மாதிரி TAMனு போட்டீங்கன்னா நீங்க தமிழ் டிஓடி அப்படிங்கறத அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே மாதாஜி. அது மறந்துடாம போடுங்க TAM, வேற ஒண்ணும் இல்ல. ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மாதாஜி. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்குன்னா கேளுங்க மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது நான் வந்து ஒரு விஷயம் வந்து இங்க வந்து சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது வந்து இந்த அத்தியாயத்துல இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க வந்து லெக்சர் கொடுக்கும்போது சொன்னீங்க, நாம வந்து அகர்மா பண்ணும் பொழுது என்னன்னா பாவ புண்ணியத்துல இருந்து அதாவது வந்து ஒரு முக்கியமான நோக்கம் என்ன, பாவமும் வேணாம் புண்ணியமும் வேணாம், அதுல இருந்து விடுபடணும், அதுக்காக நம்ம முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது, எதுக்கு புண்ணியம் வேணாம், புண்ணியத்துக்கு தான் நம்ம ஆசைப்படுவோம், நம்ம நினைப்போம். அதனால என்னன்னா இப்ப புண்ணியம் நம்ம பெற்றா என்ன ஆகும்னா நமக்கு வந்து சொர்க்கலோகங்கள் கிடைக்கும். ஆனா அந்த புண்ணியம் வந்து நிரந்தரம் கிடையாது. அது வந்து முடிஞ்சதுன்னா நம்ம மறுபடியும் கீழே பிறவி எடுக்கணும். அந்த ஒரு சூழ்நிலை இருக்கு. பாவ செயலை செஞ்சோம்னா நமக்கு வந்து மோட்சமே கிடைக்காது, நமக்கு பாதாளத்துல கூட நம்ம விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த நிலைகள் இருப்பதனால்தான் பகவான் வந்து தொடர்ந்து அதை வலியுறுத்தி அர்ஜுனனுக்கும் அதை என்ன சொல்றாருன்னா, நீ வந்து போர்க்களத்துல வந்து வெற்றி பத்தியும் நினைக்காத, தோல்வி பத்தியும் நினைக்காத, அதை பத்தின விஷயமே உனக்கு வேணாம். உன்னுடைய கான்சென்ட்ரேஷன் போர் புரியணும். அந்த போர்ல நடக்கிறது அத்தனை விளைவுகளும் எனக்கு சமர்ப்பிச்சுட்டு நிர்குணனா நீ மாறு, 3 குணங்களையும் விட்டுடு. இந்த குணம் அந்த குணம் எந்த குணத்தை பத்தி நீ நினைக்காம, பாவ புண்ணியத்தை பத்தி நினைக்காம எல்லாத்தையும் பத்தி விட்டுட்டோம்னா அப்ப முழு விடுதலை நமக்கு கிடைக்கும்ன்றதுதான் பகவான் சொல்றாரு. அததான் நம்ம இதுல முக்கியமா புரிஞ்சுக்கணும். அந்த கல்விதான் நமக்கு வந்து இதுல வந்து தேவைப்படுறது. அதுக்குதான் வந்து கர்மா, விகர்மா, அகர்மா. கர்மாங்கிறது வந்து என்று நம்ம செய்யக்கூடிய செயல், அது செய்யக்கூடிய செயல் வந்து சாஸ்திரத்துல அங்கீகரிக்கப்பட்ட செயலா இருந்தாலும் நம்மளோட ரெகுலர் ஆக்டிவிட்டியா இருந்தாலுமே அது வந்து நம்ம வந்து ஒரு நோக்கம், பற்றுதல்னா என்ன, நம்ம செய்யற சமையல் வந்து இப்ப சமையல் பண்ணா நம்ம சமைக்கிறது வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும், எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் விரும்பணும், நல்லா வரணும், இப்படி எல்லாம் ரொம்ப ஆசைப்படுவோம் இல்லையா. அந்த சமையல் மேல நம்ம விரும்புறது, அது ருசிக்காக நம்ம இது பண்றது, செய்யணும், நம்ம கடமையை நம்ம செய்யணும், நம்ம ருசியா செய்யணும், எல்லாமே போட வேண்டிய ஐட்டம் போட்டு பண்ணணும். ஆனா அது மேல வந்து அந்த பற்றுதல் வந்து வைக்கக்கூடாது அப்படின்றது வந்து ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த கர்மாங்கிறது வந்து பற்றுதலோட நம்ம பண்றோம் இல்லைங்களா, அது கர்மா. விகர்மான்றது வந்து நம்ம செய்யக்கூடிய வந்து ஒரு அகைன்ஸ்டான விஷயங்கள், அதாவது சாஸ்திரத்துல சொல்லப்படாத விஷயங்களை நம்ம அகர்மான்னு சொல்றோம், சாரி விகர்மான்னு சொல்றோம். ஆனா அகர்மாங்கிறது இது ரெண்டுக்குமே வந்து இல்லாத என்ன சொல்றது, உயர்த்தப்பட்ட மேம்பட்ட நிலை. இந்த உயர்வான நிலையை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இந்த ஒரு நிலைக்கு நம்ம பக்குவப்படுத்தப்பட்டோம் சொன்னா நம்ம வாழ்க்கை வந்து நிச்சயமா வந்து இப்ப இருக்கக்கூடிய நம்ம லைஃபே வந்து நமக்கு என்னன்னா ஓரளவுக்கு நிம்மதியா நம்ம வந்து லைஃப் லீட் பண்றதுக்கு ஒரு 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 உதவிகரமா இருக்கும் அப்படின்றத வந்து நான் இங்க பதிவு பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இந்த பிறவிலேயே நாம மோட்சத்தையும் அடையலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறதா, புண்ணியம் செஞ்சா எங்க போவோம், சொர்க்கத்துக்கு போவோம், மேலுலகங்களுக்கு போவோம். பாவம் செஞ்சா எங்க போவோம், நரகத்துக்கு போவோம். பாவ புண்ணியம் ரெண்டுமே இல்லாம நிர்பேலன்ஸா நாம எப்ப செயலாற்றுவோம் அப்பதான் வந்து எங்க போக முடியும், வைகுண்டத்துக்கு போக முடியும், கோலோகத்துக்கு போக முடியும். அது வரையிலும் பாவ புண்ணியம் நம்ம கணக்குல இருக்கிற வரையிலும் நாம நிச்சயமா இறைவனோட உலகத்துக்கு போகவே முடியாது அப்படிங்கறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் வந்து பகவான் என்ன சொல்றாங்க, பற்றற்று செயல்படு, அகர்மாவில செயல்படு அப்படின்னு நமக்கு ரிப்பீட்டடா சொல்றாங்க. அழகா சொன்னீங்க மாதாஜி. தேங்க்யூ. எல்லாருக்குமே இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற யாருக்காச்சும் இதை பற்றிய கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். நான் ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த வந்து கர்மால உள்ள காரியங்கள்லாம் வந்து சொந்தத்துக்காக செய்யறதுங்கிறது வந்து தவிர்க்கணும். அகர்மா தான் வந்து மேக்சிமம் நம்ம செய்யணுங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னுல வந்து நமக்கு முன்னாடியே பகவான் ஒரு இதுல சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்லோகத்துல, அது மாதாஜியும் எடுத்து சொல்லியிருக்கீங்க. அதை இந்த கர்மா செய்யறவங்களை வந்து இந்த ஞானிகளோ அறிஞர்களோ தடை செய்யக்கூடாது. அந்த கர்மாவை வந்து இறைவனுக்காக செய்யும்படியான அவங்கள மாற்றிடணும்.
அது வந்து அப்படி செய்யறப்ப அவங்களுக்கு வந்து அவங்க செயல்பாடும் நடக்கும். அதே சமயம் வந்து அது பற்றற்ற நிலையில மாறிடும். அப்படிங்கிறப்ப அவனும் வந்து கிருஷ்ணனுடைய உணர்வுலைக்கு மாற்றப்படுவான் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. மாதாஜியும் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா கண்டிப்பா சொல்லியிருக்காரு. அதாவது அது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு செய்யறவங்கள வந்து கர்மாவில ஈடுபட்டு இருக்கவங்கள வந்து அறிவுடையவர்கள் வந்து குழப்பக்கூடாது. அது உண்மைதான். அறிஞர்கள் வந்து என்ன செய்யுது, அவங்கள வந்து இதை செய்யாத அப்படின்னு தடுக்க கூடாது. நாம செய்யறத பார்த்து அவங்களும் அந்த பக்குவமான நிலைக்கு அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவாங்கங்கிறதான் உண்மை. பகவானே இப்போ வந்து என்ன சொல்றாங்க, தேவ வழிபாடு கூடாது அப்படிங்கிறாரு. ஆனா தேவர்களை கும்பிடுங்கிற உணர்வை நம்ம மனசுக்குள்ள அவர் ஏற்படுத்துவார். பின்னாடி வரும் ஸ்லோகங்கள்ல படிப்பீங்க. தேவர்களை வழிபட வேண்டும் என்று விரும்புவர்களை நானே அவங்களுக்கு ஊக்குவிக்கிறேன் அப்படிங்கிறாரு. பகவானே அதை செய்யறாரு போது மக்களாகிய நாமெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மக்களை குழப்பம் அடையக்கூடாது. அவங்க செய்யற செயலே செய்யட்டும், அதனால தப்பு இல்லை. பிற்காலத்துல அவங்க வந்து என்ன செய்வாங்க, இது தவறான விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நல்வழிக்கு அவங்களுமே வந்துருவாங்க. கரெக்டா சொன்னீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இப்ப பிரபுஜி சொன்னது கேட்கும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஸ்ரீல பிரபுபாதா வந்து மேற்கத்திய நாடுகள் போனார் இல்லைங்களா, அமெரிக்கா விதேசங்களுக்கு போனார் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா, தீய பழக்க வழக்கங்களுக்கு தான் ஒரு 90% பீப்புள் வந்து இந்த வந்து பேடு விஷயங்கள தான் ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அறியாமையினால இந்த 4 ரெகுலேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு எல்லாம் தெரியாம இருந்திருக்கு. முக்கியமா இந்த ட்ரிங்கிங் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருந்தாங்க. அப்ப வந்து பிரபுபாதா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்கள போயிட்டு இந்த மாதிரி வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ரொம்ப அதுக்கு அடிக்ட் ஆயிருக்கிறவங்களாம் அவர் வந்து அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் என்ன, அதெல்லாம் என்ன, இதெல்லாம் பிரச்சாரம் பண்றீங்களே, ஹரே கிருஷ்ணன் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அவங்க வந்து கேட்கும் பொழுது அவங்க வந்து கேட்குறாங்களாம், நீங்க வந்து சொல்றீங்களே இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் சொல்றீங்களே, ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களே, ஆனா எங்களால் ட்ரிங்க் எல்லாம் பண்ணாம இருக்க முடியாது, நாங்க குடிக்கிறோம், நாங்க வந்து அதை நிறுத்த முடியாது, நீங்க சொல்றதை நாங்க எப்படி ஏத்துக்கிறதுன்னு சொல்லும்போது அப்ப பிரபுபாதா சொன்னாராம், நீ ட்ரிங்க் பண்றீங்கல்ல, அந்த குடிக்கிற ஆல்கஹாலி நீ கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு குடி, கிருஷ்ணர் அதுலயும் இருக்காரு, கிருஷ்ணா நினைச்சிட்டு நீ குடி, ஒரு நாள் நீ மாறுவ, இந்த பழக்கம் கண்டிப்பா ஒரு நாள் வந்து நீ அதுல இருந்து விடுபட்டு வந்துருவ, நீ வந்து எதை செஞ்சாலும் நீ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு ஒரு 16 ரவுண்ட்ஸ் நீ மாலை ஜெபம் பண்ணி நீ தாராளமா தண்ணி குடி. ஆனா அது பேடு, அது வந்து நான் வந்து சரின்னு நான் சொல்ல மாட்டேன், அது தப்புன்றது நான் வந்து வலியுறுத்துவேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்லுவேன், என்னுடைய புத்தகத்திலயும் நான் அதை எழுதியிருக்கேன், நான் என்னுடைய முக்கியமான வந்து அறிவுரை அதுதான். ஆனா நீங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்லும்போது நீ எதை செய்யறியோ, நீ உன்னுடைய தொடர் பழக்கத்தை உன்னால உடனே நிறுத்த முடியலன்னா நீ வந்து கிருஷ்ணருக்கு அதை அர்ப்பணம் பண்ணிட்டு நீ பண்ண, ஆனா வந்து அதை உன்னால தொடர முடியாது. தவறான விஷயம் வந்து நீ எப்போ கிருஷ்ணருக்குன்னு அவருடைய பாதத்துக்கு நீ கொண்டு போய் அதை பண்றியோ அப்ப வந்து அது வந்து உன்னை வந்து அதை வந்து தொடரும்படியா அது பண்ணாது, அதுல இருந்து நீ மாறுவேன்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த டிவோட்டிஸ் வந்து அங்கேயே மேற்கத்திய நாடுகள்லாம் அவருடைய இந்த அறிவுரையை கேட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா அவங்களால முடியலனாலும் கொஞ்சம் மெக்கானிக்கலா ஸ்டார்ட் பண்ணி தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்பவும் இஸ்கான் வந்து நிறைய அங்கெல்லாம் வெளிநாடுகள்ல இருக்கு. பக்தர்கள் இப்பவும் அங்க இருந்து நிறைய வந்து டிவோட்டிஸ் வந்து பண்றாங்க, கான்ட்ரிபியூட் பண்றாங்க. எல்லா விதத்துலயும் வந்து வகுப்புலாம் நடக்குது, அவங்க வந்து ஸ்பான்சர் பண்றாங்க, எல்லாம் நடக்குது மாதாஜி. இது வந்து இப்படி ஒரு விஷயம்ன்றது வந்து இதுல இருந்து பகவான் நம்ம கிட்ட சொல்லப்பட்ட இந்த விஷயத்த வந்து பிரபுபாதாவுமே வந்து அதை வந்து நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அருமையா சொன்னீங்க. அதாவது மேற்கத்திய நாடுகள், நம்ம பாரத தேசம் வந்து இயற்கையாவே வந்து பக்தி உள்ள பண்பாடு உள்ள நாடு நம்ம நாடு. அதுவும் தெற்குல வந்து சவுத் எல்லாம் வந்தா ரொம்ப வந்து பண்பாட்டுல சிறந்தவங்களா இருப்பாங்க, பக்தியில பாத்தீங்கன்னா கோயிலே இங்க வந்து திவ்ய தேசங்கள் 80க்கு மேல இங்கதான் நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்குது. எதனால? ஏன்னா இங்க வந்து பக்தி ஜாஸ்தி, நிறைய ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள்லாம் இங்க வந்து பிறந்து மண்ணு அது. அதனால நமக்கு இயற்கையாவே நம்ம உடல்ல அந்த பக்திங்கிறது ஊறி இருக்கும். ஆனா மேலை நாடு எப்படிப்பட்டது, எல்லாம் ஹிப்பி, அவங்க எல்லாம் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வாங்க, எல்லாரும் பெண்களும் சிகரெட் குடிப்பாங்க, கல்ச்சர் உடை ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி இருக்காது, கல்ச்சரே அவங்க வேற கல்ச்சர். கெட் டுகெதர் அப்படின்னு ஒரு வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, என்னென்னமோ பழக்கம், தீய பழக்கம் இருக்கும். அதாவது ஹிப்பீஸ் எல்லாம் ஹாப்பியா மாத்தினாருன்னு சொல்லுவாங்க பிரபுபாதா. அப்படின்னா எப்படி வந்து அவர் வந்து கிருஷ்ண பக்தியில ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தா அப்படிப்பட்ட மேலை நாட்டு மக்களையே நம்ம வழிக்கு கிருஷ்ண பக்திக்கு இழுத்திருப்பாரு. அந்த மாதிரிதான் நாம வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அவங்கள வந்து
கொஞ்சம் அந்த நிலையில இருக்கிறவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அது மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவும் அப்படிதான் வந்து பண்ணாரு. அவர் வந்து எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பாடிக்கிட்டே சொல்லிட்டு அவரு பரவச நிலையில ஆடுவாராம். அந்த மாதிரி ஆடும்போது சர்வபௌம பட்டாச்சாரியாங்கிறது ஒரு மாயா அருவவாதி. அவர் வந்து என்ன சொல்றாரு, நீ வந்து ஒரு சன்னியாசியா இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பகவானுடைய பக்தி வேதாந்தங்கள்லாம் படிச்சிருக்கீங்க, வேத தத்துவங்கள்லாம் படிச்சுட்டு நீங்க எப்ப பார்த்தாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையே சொல்லி அதாவது ஹரே கிருஷ்ணன்னு உச்சரிச்சுட்டே இருக்கீங்களே, நீங்க ஒரு முட்டாளா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்ப அவர் சொல்லி, ஆமா நான் ஒரு முட்டாளு, எனக்கு வந்து என்னுடைய குரு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீ உனக்கு வந்து வேற ஒன்றும் சொன்னா புரியாது, நீ வந்து ஹரே கிருஷ்ணாவே சொல்லிக்கிட்டு இரு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுவாராம் அந்த மந்திரத்தை சொல்லி. அது அப்போ வந்து அப்போ ஒரு நாள் அவருக்கும் இவருக்கும் வந்து என்ன நடக்குதுன்னா, அவரோட தத்துவங்கள் எல்லாம் அவர் வந்து சொல்லி நான் உனக்கு சொல்லி தரேன்னு அவர் சொல்லும் பொழுது எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாராம் சைத்தன்ய பிரபு. கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது கடைசியா நான் எவ்வளவு சொன்னேன், நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, உனக்கு புரியுதா புரியலையா தத்துவங்கள்லாம் அப்படின்னு கேட்டாராம். அப்போ சைத்தன்ய மகாபிரபு சொன்னாரு, எனக்கு தத்துவங்கள்லாம் நல்லா புரியுது, வேத தத்துவங்கள்லாம் நல்லா புரியுது, ஆனா நீங்க சொன்னது மட்டும் எனக்கு புரியவே இல்லைன்னாராம். இவ்வளவு நிறைய நீங்க சொன்னது எதுவுமே எனக்கு புரியல, எனக்கு தத்துவங்கள் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடுத்து சொல்லும் பொழுது அவர் வெக்கி போயிடுறாராம், வெக்கப்பட்டுறாராம். அப்புறம்தான் அருவவாதியில இருந்து அவர் வந்து கிருஷ்ண பக்திக்கு வந்தாரு அப்படின்னு கூட சைத்தன்ய சரிதாமத்துல வருது. அந்த மாதிரி ஒரு ஒரு நிலையை புரிஞ்சுக்காம தப்பா பண்ணிட்டு இருக்கவங்களை பத்தி நாம வந்து கவலைப்பட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மாறுவாங்க, நம்மளுடைய பார்த்தே அவங்க வந்து மாறிடுவாங்க அப்படிங்கறதுதான் இதுக்கு வந்து உதாரணமா இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையா நீங்க ரமணி மாதாஜி, ரமேஷ் பிரபு எல்லாம் உங்களுடைய கருத்துக்கள் சொன்னீங்க, ரொம்ப அருமையா இருந்தது. தேங்க்யூ ஸோ இல்ல மாதாஜி, வந்து ஒரு 4 நாள் சேர்ந்த மாதிரி கோவிலுக்கு போனாலே என்ன போய் அப்படியே பெருமாளை பிடிங்கின்னு வந்துருவியா நீ, உனக்கு தான் தூக்கி அந்த மாதிரி ஒரு மாதிரி கிண்டல் எல்லாம் பேசுறாங்க. நம்ம ஏதாவது செய்வேன்னா ஆமா இப்போ இது வந்து இப்ப பெருமாள் வந்து உனக்கு செய்ய போறாரா அப்படின்லாம் கேட்பாங்க. நீ என்ன வீட்டு மேல கவனம் செலுத்தாம நீ என்ன இப்போ ரோட்ல மேய்ஞ்சிட்டே இருக்கியா, அந்த மாதிரிலாம் கேட்கறான். ரொம்ப கேள்வி எல்லாம் ரொம்ப கேட்கறாங்க. கேட்பாங்கதான். ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி உணர்வுகள்லாம் புரியாததுனால அவங்க வந்து அவங்க அறியாமையில இருக்கிறாங்க. அவங்கள நம்ம கோச்சிக்க வேண்டாம், அவங்கள நம்ம தூஷிக்க வேண்டாம். நமக்கு அது வந்து இரிட்டேட் ஆகுது இல்ல, அந்த மாதிரி பேசச்சு. அது நம்ம இரிட்டேட் ஆகக்கூடாது. அதுதான் இருமையில இருந்து வெளிப்படுறது. நம்மள வந்து யார் திட்டுனாலும் நம்மள புகழ்ந்தாலும் நம்ம வந்து அதுல மயங்கக்கூடாதுங்கிறது தான் பகவான் நமக்கு எனக்கு இங்க சொல்லி தராங்க. யாராவது திட்டா அது அவங்க சுபாவம். அப்ப நாய் வந்து என்ன பண்ணுதோ, நம்ம வந்து நம்ம சும்மா ரோட்ல போகும்போது வந்து நம்மளை கடிக்குது, அது கடிக்கிறது நாயோட சுபாவம். பதிலுக்கு நம்ம நாயை விழுந்தா புடுங்குவோம் இல்லையே, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். நாய்க்கு அறியாமை. அது மாதிரிதான் வந்து அவங்க அறியாமையில இருக்கிறாங்க. அவங்களோட பத்தியே நம்ம கவலைப்பட வேணாம். அவங்க நம்மளோட செயல்களை பார்த்து அவங்களுமே ஒரு நாள் திருந்தி வருவாங்க. அதுக்கான காலம் அவங்களுக்கு வரும்பொழுது வரட்டும். நாம அதை பத்தி வருத்தப்படாம நாம நிறுத்தக்கூடாது நம்மளுடைய வேலை. நம்ம கோயிலுக்கு போறோமா போகணும், படிக்கிறோமா படிக்கணும், பக்தியில இருக்கோமா இருக்கணும். அதே சமயத்துல அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நீங்க செய்யணும் வீட்டுல. அது செஞ்சுட்டீங்கன்னா நீங்க என்ன செஞ்சாலும் அவங்க வந்து விட்டுருவாங்க. ஏன்னா நமக்கு வேண்டிய செஞ்சிடறாங்க, அவங்க எப்படியே போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க. அதையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க வழியில அவங்கள போட்டோம்னு விட்டுருங்க. அவங்க தானே ஒரு நாள் வருவாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கிளியரா ஓகே தானா? மாதாஜி, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த வந்து ஒரு விஷயம் வந்து இருந்தது. அதை கடந்துதான் வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ணணும். வந்து கண்டிப்பா ஹர்ட் ஆகும், அது வந்து இல்லைன்னு சொல்ல, அது அவ்வளவு ஈஸி கிடையாது. பட் வி ஹாவ் டு பிராக்டிஸ் இட். நம்ம மனசுல என்ன பண்ணணும்னா இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். இப்போ நம்ம சொல்றாங்கன்னா நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணி, சரி ஆமா நான் அப்படிதான். இப்ப சைத்தன்ய மகாபிரபு எப்படி சொல்றாரு, முட்டாள் சொல்லும்போது ஆமா நான் முட்டாளாவே இருக்கட்டும், அந்த ஒரு நிலைக்கு அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்துருக்கோம். சரி நம்மள சொல்லிட்டு போறாங்களா, சரி நம்ம அந்த நிலையில கொஞ்ச நேரம் நம்மள ஒத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம மனசு நமக்கு கட்டுப்பட்டுரும். அப்ப என்ன பண்ணிடுவோம், ஆட்டோமேட்டிக்கா அடுத்தவங்களை நம்மளால ஈஸியா கண்ட்ரோல் பண்ணி அதுல இருந்து நம்மளால கடந்து வந்துடும். ஃபர்ஸ்ட் நம்ம கடந்து வரதுக்கு தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். எந்த ஒரு பக்தி பாதையை பொறுத்து மட்டும் தடைகள் கண்டிப்பா வரும். ஏன்னா இது வந்து கலியுக காலம், இது வந்து பொற்காலம் இல்லை, இது இரும்பு யுகம். ஆனா இந்த இரும்பு யுகத்துலதான் இறைவனை அடைய முடியும்னு வியாசதேவரே சொல்லியிருக்காரு. போனா கூட திமிர் பிடிச்சவ எதையும் சொல்ல மாட்டேன் அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்களே, அது மாதிரியும் ரொம்ப என்ன பேசினாலும் சரி, எப்படி எந்த நிலையில, இதெல்லாம் சாதாரணம். எனக்கெல்லாம் எவ்வளவு எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல ஷேர் பண்ணா உங்களுக்கு தெரிய வரும். நான் சொல்றேன் என்ன சொல்லணும், அது மாதிரிதான் போயிட்டு இருக்கோம். நம்ம போய் சண்டை எல்லாம் போடுறது இல்ல,
இல்ல இல்ல நீங்க அந்த மாதிரி அதெல்லாம் பெரிய வந்து குடும்பத்துல ஆக்கப்பட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் பேச்சு கேட்டோன்னா நம்மள வந்து ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க. ஆமா மாதாஜி, அதெல்லாம் உண்மை. ஏன்னா இந்த கலியுகத்துல வந்து அதனுடைய யாருக்குமே சுபாவம் இதை அது. பற்றி வந்து அறிவோ தெளிவோ கிடையாது. நம்ம இதுல வந்து படிக்க வந்த பிற்பாடு அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தவே கூடாது. நம்ம அதுக்குதான் இந்த ஞானத்தை வந்து அடையிறோம். நம்ம இதை வந்து இதுல வந்து நீங்க இந்த வருஷம் இப்ப சொல்றீங்க அப்படி, நீங்களே இன்னும் ஒரு 2 வருஷம் இதுல கண்டினியூ பண்ணி பாருங்க. நீங்க இன்னும் 2 பேருக்கு இதே சொல்லுவீங்க. இதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாத அப்படின்னு சொல்லுவீங்க. 2 வருஷம் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இதுல 3ஆவது வருஷம் நீங்க இந்த சொல்லி இருமை உங்களுக்கு மாதாஜி, இந்த இருமையில வந்து நம்ம மாட்டக்கூடாதுங்கிறது தான் நம்ம படிக்கிறதே இப்போ. நீங்க படிச்சுட்டு சொல்லி இருக்கோம். கொடுத்தது மாதாஜி இந்த சாப்டர்ல. ஆமா. இந்த புகழ்ச்சி, இகழ்ச்சி, இன்பம், துன்பம். ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்கள் தான் நமக்கு இதுல இருந்து ஆஹ் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கை பாடமா எடுத்துக்கிட்டு நம்ம அதை வந்து வாழ்க்கையில கொண்டு வரணும். படிக்கிறதோட இல்லாம அது நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம அந்த எப்படி சைத்தன்ய மகாபுருவெல்லாம் எப்படி அந்த நிலைக்கு போனாங்க, பிரம்மா இது நாரதர்லாம் எந்த நிலைக்கு போனாங்க, அவங்களோட நிலைக்கு நம்ம நம்மளை உயர்த்தி கொள்ள முடியும். இன்னைக்கு ஒரு ஸ்லோகன்ல சொன்னீங்கல்ல மாதாஜி, ஒருத்தரோட படம் போட்டு அவர் பேலன்ஸ் பண்ணிட்டு நடுவுல பால் இருக்கு, அதுல ஒரு போர்டு இருக்கு, அதுல பேலன்ஸ் பண்ணிட்டு இன்பம் துன்பம் வந்து வெற்றி தோல்வியை வந்து அவர் பேலன்ஸ்டா கொண்டு போறாருன்னு. ஆமா. அது மாதிரிதான் இதுவுமே, புகழ்ச்சி இகழ்ச்சியுமே அவங்க சொல்றவங்க சொல்லட்டும், நம்ம இந்த பாதையை விட்டுறக்கூடாது. ஏற்கனவே நம்ம இத்தனை வருஷம் நம்ம வந்து தந்தையை மறந்து நம்ம வாழ்ந்திருக்கோம். இப்பதான் நம்ம தந்தையை வந்து அடையாளம் கண்டிருக்கோம் இந்த மனித பிறவியில. அதனால நம்ம தந்தையை நம்ம இப்போ தேடி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சரணடையும் போது மாதாஜி, நம்மள அறியாம நடுக்கும், அழுக, அப்படி என்னன்னே தெரியாம ஒரு உணர்ச்சி வரும் பகவானை போய் பார்த்து. அப்பதான் நம்மளுக்கு அது ஏன்னே தெரியல. அதுக்கப்புறமா கொஞ்சம் கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது தான் மாதாஜி சொன்னாங்க, நம்ம வந்து தவறிட்டோம், வழி தவறி தொலைஞ்சு போன குழந்தைங்க நம்ம எல்லாரும். கண்டிப்பா. நம்மளோட பகவானை கண்டுபிடிக்கிறது தான் தந்தையை நம்ம வந்து சேர்ந்திருக்கோம்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு தெரியாது இவங்க தான் தந்தைன்னு. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இந்த பௌதிக உடல்ல நம்மளுக்கு உடல் கொடுத்தவங்க தான் அவர் தந்தை அப்படின்னு நினைச்சிட்டு காத்துக்கிட்டாரு. நம்ம இருக்காங்க. குழந்தைங்களாம் நம்மள்ட்ட வரணும்னு அவரு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நாம தான் என்ன செய்யறோம், ஆஹ் அவரை பார்க்காம திரும்பி அதனால பார்ப்போம். திரும்பி பார்க்காம இருக்கும். அதனால அவங்களுக்கு தெரியல அந்த தந்தையை பத்தி. அதனால யாரும் என்ன வேணா சொல்லுங்க, அவங்கதான் எங்களுக்கு மூல தந்தையே அவங்கதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இல்ல உனக்கு என்ன வீடு கொடுத்துட்டாரா, என்ன வாசல் கொடுத்துட்டாரா, இது கொடுத்துட்டாரா, எல்லாமே உங்ககிட்ட சிலது லாஸ் தானே ஆகுது, இதாகுதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஆரம்பத்துல நம்மளுக்கு பிராக்டிஸ் கொஞ்சம் பத்தாதவங்களுக்கும் அப்படிதான் தோணும். ஏன்னா நம்ம நம்ம அதோட மகிமே தெரியாது. ஆனா நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்து அந்த பாதைக்கு நம்மளை கொண்டு வந்ததே அந்த தந்தை தான். ஏன்னா சிலரை வந்து துன்பத்தை வீடு கொடுத்து கொடுத்தாதான் நம்மளை வாசல் தேடி வரும் இந்த குழந்தை வீடோ வாசலோ அப்படின்னு எதுவோ சொல்லி. வசதியோ நமக்கு கொடுத்தா அதெல்லாம் எந்த எந்த வரையிலும் நமக்கு அதை அனுபவிப்போம். இந்த உடலை வச்சுக்கிட்டு இருக்கவர்கள் ஆமா. தான் போறோம். அதுக்கு பிறகு இந்த வீட்டை தூக்கிட்டு உம் போகும்போது ஒண்ணும் இல்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமா எல்லாம் வெறுங்கையோட தான் வந்தோம், வெறுங்கையோட தான் போக போறோம். அதனால இதெல்லாம் ஆமா நிலையற்ற ஒரு வாழ்க்கைங்கிறத புரிய வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அழகா வந்து நம்ம இஸ்கான்ல வந்து இந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு உம் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நாம வந்து அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு ஒரு ஃப்ரீ கிளாஸ் ஆமாங்க மாதாஜி. எனக்கும் நம்ம நீங்க பிரபுபாதா எங்களுக்கு டீச் பண்றது பெரிய யாகம்னு சொன்னீங்க மாதாஜி. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எடுக்கிறது ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே நீங்க கிருஷ்ணா. நல்ல கிளாஸ் எடுக்கிறீங்க. ரொம்ப நன்றி மாதாஜி. நன்றி பாபாஜி. நீங்க கேக்குறீங்கல்ல, அதுவுமே யாகம். நான் சொல்றது எப்படி யாகமோ அது மாதிரி நீங்க கேட்கறதும் யாகம். எல்லாருமே பக்தி சேவையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னா இதை விட்டு நம்ம போகவே மாட்டோம். அதுதான் தேங்க்யூ உங்களோட மாதாஜி. ரொம்ப தேங்க்யூ நல்லா மாதாஜி. இருந்துச்சு மாதாஜி. தேங்க்யூ நீங்க மாதாஜி. சொல்லப்பட்ட பதிவு பண்ண நல்லா விஷயங்கள் இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப அருமையான மனசுல விஷயம். மனசுல ரொம்ப நன்றி. இருக்கிறதெல்லாம் கொட்டி கேட்கறதுக்கு அது நீங்க அத வந்து மறுபடி சொல்றச்சே மனசுக்கு ரொம்ப இன்னும் நம்ம பெரிய சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி தோணுது நமக்கு கண்டிப்பா. எல்லாமே. நீங்க வந்து தேங்க்யூ இந்த மாதாஜி. கிளாஸ்ல எல்லாம் அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்து வரணும். நீங்க எல்லாம் இப்ப லெவல் 2ல இருக்கீங்க, நான்லாம் லெவல் 6ல இருக்கேன். அந்த வரையிலும் நீங்க எல்லாம் வந்து நீங்களும் அந்த மாதிரி நாளைக்கு கிளாஸ் எடுக்கும் போது நீங்களும் இதே 4 பேருக்கு சொல்லுவீங்க. அதெல்லாம் பகவானுடைய சேவைன்னு செய்யணும். அவ்வளவுதான். தேங்க்யூ மாதாஜி. உங்க ஆசீர்வாதத்துக்கு தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளாஸ் என் பண்ணிடலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நமக்கு இந்த சாப்டர் முடிச்சிருவோம். எல்லாருமே மங்களாரத்திக்கு வந்துருங்க. நாளைக்கு கிளாஸுக்கு மீட்